विहारी विजन वल्लभागिरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय माधव बिहारी यशोदानंदन व्रज जनरं यशोदानंदन व्रज जनरं यमुनाधीरावनचारि यमुनाधीरावनचारि जय राधा माधव जय बिहारी जय राधा माधव बिहारी गोपीजन वल्लभा गिरिधरधारी जय गोपीजन वल्लभा गिरिधरधारी जय राधा माधव जय बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण एल्लोरुक्कुम हरे कृष्णा नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया तस्मै श्री गुरवे नमः श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदामि पदान्तिकं हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधाकान्ता नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासुदेशतारिणे हरे कृष्ण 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 हरे हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து உபதேசாமந்திர சிங், அதாவது லெக்சர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து 1, 4 அந்த வேர்ஸ் வந்து நம்ம வந்து போன வாரம் வந்து 1, 2 நம்ம வந்து உபதேசாமிர்த சிந்து அப்படின்னு நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து பார்த்தோம். அந்த ஓவர் வியூ என்ன இருக்குன்னா, மெயினா இது என்னன்னா, இது வந்து எழுதப்பட்டது யாரால அப்படின்னா உங்களுடைய ரூப கோஸ்வாமி அப்படின்னு. ரூப கோஸ்வாமிக்கு யாரு வந்து உபதேசம் சொன்னது அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப கோஸ்வாமிக்கு வந்து சொல்லி நீ வந்து இந்த புக்கா நீ வந்து எழுதி போடு அப்படின்ட்டு அவர் வந்து உபதேசம் பண்ணாரு. அது பிரகாரம் அவர் வந்து இந்த புக்கா வந்து எழுதினார். இதனோட நம்மளோட முன்னுரையில நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த ஹோல் இதுவே இந்த கிருஷ்ண இயக்கத்தையே வந்து வழிநடத்தக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரூப கோஸ்வாமி வந்து வழி நடத்துகின்றார் அப்படின்ட்டு அது அந்த வழி நடத்துறது தான் பிரபுபாதர் வந்து அது வந்து மேற்கொள்கின்றார் அப்படின்றதையும் நம்ம முன்னுரையில இதெல்லாம் வந்து பார்ப்போம். இந்த உபதேசாமிர்த சிந்து என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம வந்து பக்தி பாதையில நம்ம போகணும் அப்படின்னா சில உபதேசங்களை நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஏன் இந்த பக்தி பாதையில நம்ம போறதுக்கு இந்த இவ்வளவு கடுமையான உபதேசங்கள்லாம் இருக்கா? கடுமை எதுவுமே வந்து கிடையாது. ஒண்ணு வந்து ஸ்லைட் கரெக்ஷன்ஸ் நம்ம வந்து நம்மளோட நடவடிக்கைகளை நம்ம பண்ணினாலே நம்ம பக்தி பாதையில வந்து பகவான் கிட்ட யாரெல்லாம் வந்து போக முடியும் அப்படின்னா அனன்ய பக்தி இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து போக முடியும். ஏன் அனன்ய பக்தி அப்படின்னா கொஞ்சமும் வந்து அழுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு அர்ஜுனன் சொல்ற மாதிரி, பகவானே உன்னுடைய தாமம் எப்படிப்பட்டது தாமம் அப்படின்னா பவித்ரம் பரமம் தாமம் அப்படின்ட்டு வந்துச்சு. உன்னுடைய
நீ இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப பவித்திரமானது, கொஞ்சம் கூட அழுக்கு கிடையாது. அந்த இடத்துல வரக்கூடியவர்கள் வந்து நன்றாக வந்து பக்தியை செலுத்தினாதான் உங்ககிட்ட வந்து வர முடியும் அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதையும் வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு. சோ அப்பேற்பட்ட பவித்திரமான இடத்துக்கு போறதுக்கு நம்ம வந்து சில பவித்திரமான செயல்களை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். முதல்ல என்ன அப்படின்னா நம்மளுடைய மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நம்மளுடைய மைண்ட் கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளுடைய புலன்களை நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்ம எல்லாருமே இந்த ஜடபூமியில பிறந்ததுனால இது வந்து தப்பு எதுவும் கிடையாதுன்றது பகவானும் வந்து சொன்னாங்க. யாரெல்லாம் இந்த ஜடபூமியில பிறக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து மனசு வந்து சஞ்சலங்கள் வந்து நிறைய வந்து தரும் அப்படின்ட்டு பகவத்கீதையில வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் அர்ஜுனனுக்கு வந்து நல்ல உபதேசங்கள்லாம் வந்து தராரு. அர்ஜுனன் வந்து கேக்குறாரு, நான் எப்படி என்னோட மைண்டை நான் வந்து கண்ட்ரோல் பண்றது? எனக்கு வந்து காத்த ஒன்னா கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன், ஆனா மைண்ட் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அபியாசம் பண்ணணும். இன்னுமே நீ வந்து பிராக்டிஸ் பண்ணின அப்படின்னா உன்னுடைய புலன்களையும் அடக்க முடியும், உன்னோட மைண்டையும் வந்து அடக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல நம்ம இதான் வந்து பார்த்தோம். நம்ம எப்படி வந்து நம்மளுடைய மனசை வந்து நம்மளுடைய மனதும் நம்மளுடைய புலன்களையும் எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும் அப்படின்றது நம்ம ஒன்னாவது இதுல வந்து ஸ்லோகத்துல வந்து பார்த்தோம். இதுல என்ன பார்த்தோம் அப்படின்னா வாச்சோ வேகம், அதாவது நம்மளுடைய பேச்சு அது வந்து வேகம்ன்றது வந்து தூண்டுதல். வாச்சோ வேகம் மனச, குரோத வேகம். மனசோ அப்படின்னா நம்மளுடைய மைண்டும் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து போகும், தூண்டும். நம்மளுடைய பேச்சும் நம்ம வந்து தூண்டும். அப்புறம் வந்து நம்மளுடைய கோபம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து தூண்டும் அப்படின்றது வந்து அது வந்து ஜிப்பா வேகம், அதாவது நாவினுடைய வேகம். நாவு வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மைண்ட் வந்து கண்ட்ரோல்ல இல்ல, நம்மளுடைய கோபத்துல இருந்தோம் அப்படின்னு என்ன வார்த்தைகள் பேசுறோம் அப்படின்றது அந்த நாக்குக்கு வந்து தெரியாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து நம்மள வந்து தூண்டும். என்ன தூண்டும் அப்படின்னா நீ இந்த மாதிரி பேசு பேசு அப்படின்னு தூண்டும். நம்ம வந்து மனதுக்கு வயப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பேசுறோம் தெரியாமே நம்ம வந்து பேசுவோம். அந்த பேச்சினால நிறைய பாதிப்புகள் வந்து உண்டாகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சரி, ஃபார் இன்ஸ்டன்ஸ் என்ன அப்படின்னா இப்போ வந்து பாகவதம் கிளாஸ் நடக்கிறது, இல்ல நம்மளுடைய என்என்டி பிரபு வந்து கிளாஸ் நடந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா இந்த கேள்விக்கு வந்து யார் பதில் கொடுக்கணும் அப்படின்னா என்என்டி பிரபு அவர் தான் வந்து பதில் கொடுக்கணும். அதை விடுத்து நம்ம என்ன பண்ணோம், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, அது வந்து நாவடக்கம் இல்லை அப்படின்னு தான் வந்து. அதுவும் இல்லைன்னா நம்மளுடைய குருவுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு இதுவாகும். அப்போ வந்து நம்ம வந்து அபராதம் வந்து நடக்கும். இதே மாதிரிதான் நம்மளுடைய கிளாஸ்லயே வந்து, அதாவது மாதாஜி வந்து கிளாஸ் எடுத்துக்கும் போது அவங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாம யாராவது பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து அபராதம், நம்மளுக்கு வந்து பாவம் வந்து சேரும் அப்படின்ட்டு. சோ இந்த வாச்சோ வேகம் மனசா வேகம் நம்ம வேகமா செயல்பட்டது அப்படின்னா அதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒஃபென்சஸ் அபராதங்கள் வந்து நம்மள வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நாக்கோட வேகமும் வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உதர உபஸ்தே, அதாவது வயிறு மற்றும் பால் உறுப்புகள் இதனுடைய வேகங்கள் வந்து வயிறு அப்படின்றது வந்து அந்த ஓவர் ஈட்டிங், அதாவது ஏதாவது ஒண்ணு பார்த்தாச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருது அப்படின்னா என் வயிற்றுக்கு வந்து அளவே தெரியாம நான் பாட்டுக்கு வந்து போட்டுட்டே இருந்தேன் அப்படின்னா அந்த கொஞ்ச நாள் ஆச்சு, கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா வயிறு வந்து உபாதை. இதேதான் வந்து புலன் உறுப்புகள், அதாவது பால் உறுப்புகளும் வந்து ஜெனிட்டல்ஸ் வச்சுருக்குது. அதுவும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதுவும் ஓரளவுக்கு தான் வந்து இல்லிசிட்ல எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து இது இல்லாத மனைவி இடம் அப்படின்னா கூட அதுக்கும் ஒரு சில நேரம் காலம் அப்படின்றது இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம இதுல வந்து கஷ்யப முனிவர் பத்தி வந்து பார்த்திருக்கோம். அதிதி திதி அப்படின்னு ரெண்டு இதுல வந்து அவர் வந்து இது என்ன நேரம் பார்க்காமல் அதிதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நேரம் வந்து உகந்தது வந்து கிடையாது. அந்த நேரத்துல வந்து இரண்டு பேரும் வந்து அந்த கலந்ததுனால அவங்களுக்கு என்ன குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா எல்லாமே வந்து அசுர குழந்தைகளா வந்து பிறந்தது. சோ இதுதான் வந்து நடக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் வந்து நம்மளுக்கும் வந்து ஆகும். அதனால அந்த அடக்கம் வந்து நம்மளுடைய வயிறும் வந்து அடக்கமா இருக்கணும், நம்மளுடைய புலன்களும் நம்ம கிட்ட வந்து அடக்கணமா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏதான் வேகான், இந்த தூண்டுதல்கள் தான் யார் ஒருவர், அதாவது ஏதான் வேகான் யோ விசேத
தீரக யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா தீரா. தீரா அப்படின்றவர் வந்து நம்ம மைண்டை வந்து பேலன்ஸா வச்சிருக்கக்கூடியவர். அவர்கிட்ட இந்த இது வந்து சென்சஸ் எல்லாமே மைண்டும் வந்து கண்ட்ரோலா இருக்கும், அவருடைய புலன்களும் அவர்கிட்ட வந்து கண்ட்ரோல் தான் இருக்கும். அப்படிப்பட்ட தீரர் சர்வாம் அபிமாம் பிருத்திவீம் சிஷ்யாத் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்ட புத்தி உள்ள நிதான புத்தி உள்ளவர் உலகம் முழுவதும் அவர்கிட்ட வந்து சீடர்கள் வந்து அவர் வந்து ஏற்க தகுதியானவர் அப்படின்ட்டு வந்து பேர்பட்டவர்களுக்கு வந்து உலகம் முழுக்க வந்து சீடர்கள் அமைப்பார். இதுதான் வந்து முதல் ஸ்லோகத்தை நம்ம வந்து இது வந்து உகந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு. ரெண்டாவது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா அத்தியஹாரா. அத்தியஹாரா அப்படின்னா அளவுக்கு அதிகமான ஆகாரம்ன்றது வந்து உண்ணுதல். அத்தியஹாரா பிரயாச பிரஜல்பா நியமா கிரக. அதாவது அத்தியாகாரா அப்படின்றது நம்ம வந்து உணவை வந்து சரியான அளவுல நம்ம சாப்பிடணும், நிறையவும் வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்காக குறைவாவும் வந்து சாப்பிடணும். பிரஜல்பா அப்படின்றது என்ன அப்படின்னா யூஸ்லெஸ் டாக்ஸ். அதுக்கு வந்து பிரயோஜனமே இல்லை. நம்ம பேச்சு பேசுறதுனால வந்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. ஒரு டைமை வந்து ஸ்பெண்ட் பண்றோம், அவ்வளவுதான். நம்மளுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்றோம். அது வந்து ஊர்க்கதைகளை வந்து பத்தி பேசுறோம். அதான் வந்து பிரஜல்பா. நியம ஆக்ரஹா அப்படின்ட்டு நியமாகிரகா அப்படின்னா நியம அக்ரஹான்னு இருக்கு, ஆக்ரஹாவும் வந்து இருக்கு. அக்ரஹா அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அளவிற்கு அதிகமான பற்று, அட்டாச்மெண்ட் வந்து இருக்கக்கூடியது. அக்ரஹா அப்படின்றது ஆக்ரஹான்றது அளவுக்கு அதிகமான பற்று. அக்ரஹா அப்படின்றது அது அதிகமாக அலட்சியம் செய்தல். அப்படி நியமங்கள் நம்ம இருக்கக்கூடிய நியமங்களை வந்து அலட்சியம் செய்தல் தான் அக்ரஹா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஜனசங்க லௌல்யம் ஷட் பீர் பக்தி வினஷ்யதி அப்படின்ட்டு வந்து தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், அப்புறம் வந்து தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌதீக பொருட்கள் அஸ்துக்கள் அத்தனையும் வந்து நம்ம வந்து நாம அடையணும் அப்படின்றது முயற்சி செய்யறது. பௌதீக விஷயங்களை பத்தி எல்லாமே நம்ம அலசி ஆராயறது, இதுக்கெல்லாம் வீண் பேச்சுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்துக்காக அல்லாமல், நம்ம சாஸ்திர விதிகளை வந்து நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அதுக்கு உபயோகப்படுத்தாம ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்யும். மாவனா சொல்றாங்களே அப்படின்றதுக்காக மட்டும் இல்ல, அலட்சியம் செய்வதற்கும் சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல், இது எல்லாமே வந்து பகவானுக்கு வந்து வந்தது அல்ல அப்படின்ட்டு சொன்னாங்க. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக எண்ணம் கொண்டவர்களோட சங்கம் கொண்டுதல். யாருக்கெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்க வேண்டாம், இது என்ன சொல்றது, நாத்திகவாதிகள் அந்த கூட்டத்துல நாமளும் வந்து சேர்ந்துட்டோம், அதுதான் ஜனசங்கா அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஜனசங்கத்துல நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா நாம எப்படி ஆவோம் அப்படின்னா நாமளும் அதுல ஒரு உத்தரா வந்து ஆயிடும். நாம வந்து படிச்சுட்டு இருக்கிறது காலையில வந்து நம்ம வந்து பாகவதம் இந்த கிளாஸஸ் எல்லாம் நம்ம அட்டன் பண்ணுவோம். இது மங்கள ஆரத்தி எல்லாம் அட்டன் பண்ணுவோம். மத்தியானம் ஆனா இந்த மாதிரி பேச்சு பேசணும்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய சங்கல்பம் செய்து பாத்தீங்க அப்படின்னா ஜனசங்கா வந்து நம்மள வந்து மேல் நோக்கி செல்ல விடாது, நம்மள வந்து அவங்க இடத்துக்கு தான் வந்து இழுக்கும் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து பௌதீக சாதனைகள். நான் இதை அச்சீவ் பண்ணிட்டேன், அதை அச்சீவ் பண்ணிட்டேன், அதுல வந்து பேராசை. சில பேர்லாம் வந்து அவார்ட்ஸ் வாங்கியதுல ரொம்ப பேராசை கொள்வாங்க. நான் அந்த அவார்ட் வாங்கியிருக்கேன், வீடு முழுக்க அவார்ட்ஸ் வச்சிருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து வீண் பேராசை கொள்ளுதல். அது வந்து வீணா பேராசை கொள்ளுதல் தான் இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம ரெண்டாவது இதுல வந்து பார்த்தோம். இப்ப மூன்றாவதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றது. ஸோ முதல்ல என்ன அப்படின்னா இந்த இதுல வந்து முதல்து சரி. ரெண்டாவது மூணாவது என்ன அப்படின்னா அதுக்கு வந்து அனுகூலியச. மூணாவதுல என்ன சொல்றாங்க, அனுகூலியச சங்கல்ப பிரதிகூலியச வர்ஜக அப்படின்ட்டு வந்து அனுகூலியச அப்படின்னா எதெல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து பிடிக்குமோ அதெல்லாம் வந்து செய்ய வேண்டியது நமக்கே கடமையாகும். இதெல்லாம் கிருஷ்ணனுக்கு பிடிக்காதோ அதெல்லாம் நம்ம பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிர்மறையான செயல்கள் தான் வந்து நிறைய வரும் அப்படின்றது வந்து நம்ம பார்த்தது. ரெண்டாவது பார்த்தது அத்தனையும் வந்து கிருஷ்ணருக்கு உகந்தது அல்ல. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து இதெல்லாம் கிருஷ்ணருக்கு உகந்ததாக இருக்கிறதோ, எதெல்லாம் ஃபேவரபிளா பகவானுக்கு இருக்கோ அதெல்லாம் நம்ம என்னன்றது நம்ம இதுல வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பக்தி வந்து எந்த நிலையிலே எந்த நிலைக்கு கொண்டு போகுதா. ஒன்னாவது இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா வாச்சோ வேகம் மனசா வேகம் மகசா குரோத வேகம் அப்படின்றது ஜிக்வா வேகம். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஆரம்ப நிலையில நம்ம இருந்தோம். வைதி பக்தியிலேருந்து
சாதன பக்திக்கு 1வதுல இருந்து 7வது வரைக்கும் நம்ம பார்க்கணும். சாதன பக்தின்றது சாதனா அப்படின்றது என்ன அப்படின்னா 3 விதமான செயல்களை நம்ம வந்து செய்யணும். என்ன அப்படின்னா தினமுமே பண்ணக்கூடியது என்ன, அதுதான் வந்து சாதன பக்தி அப்படின்ட்டு வந்து சாதனா சார்ட்ன்னு சொல்லுவாங்க. இனிஷியேஷனுக்கு நம்ம சாதனா சார்ட், நம்ம தினம் என்ன காரியங்கள் பகவானுக்கு உகந்ததா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம கண்டிப்பா வந்து போடணும். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து கேட்டுக்கணும். யாரை பத்தி கேட்கணும்னா பகவானை பத்தியான கேட்கணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கீர்த்தனங்கள் வந்து பார்க்கணும். என்ன கீர்த்தனங்கள்? பகவானுடைய லீலைகள், நம்ம பகவானுடைய ரூபங்கள், பகவானுடைய நாமங்கள், இதெல்லாம் வந்து கீர்த்தனையா வந்து. 3வது என்ன அப்படின்னா ஸ்மரணம், அதாவது விஷ்ணு ஸ்மரணம். கீர்த்தனம், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். 3 தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதனா பக்தி. சாதன பக்தியை நம்ம வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்க கொண்டு போவோம் அப்படின்னா அடுத்தது ராக அனுகா பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ராகனுகா பக்தி தான் அது வந்து எதுல இருந்து கொண்டு போவோம் அப்படின்னா சாதன பக்தி. இப்போ சாதன பக்தியில இருந்து ராகனுகா வந்து அடுத்தது வந்து பாவ பக்தி, கடைசி 9ல இருந்து 11 வந்து பாவ பக்தி எப்படிப்பட்டது, அடுத்தது வந்து பிரேம பக்தி. பிரேம பக்தி தான் ஹையஸ்ட். ஹையஸ்ட்ன்னு வரும்போது என்ன அப்படின்னா நாமளே பகவான் கிட்ட அப்படியே இது சரணமடைச்சு சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்லி இல்லையா, பகவான் ஒருத்தர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு நம்ம அந்த பகவான் மேல பிரேமையா வந்து இருப்போம். லவ் டுவர்ட்ஸ் கிருஷ்ணன். இதுதான் நம்ம வந்து இந்த 1ல இருந்து 11 வரைக்கும் இதுதான் நம்ம வந்து வைதி பக்தியில இருந்து சாதன பக்தி. என்ன அப்படின்னா கிருஷ்ணா உணர்வோட கோல் என்ன, அது என்ன அப்படின்னா நம்மளுடைய இலக்கு என்ன அப்படின்றது பார்க்கிறோம். பர்ஃபெக்ஷன் நம்மளுக்கு என்ன வேணும், கிருஷ்ண உணர்வு நம்ம எடுத்துட்டாச்சு. இந்த கிருஷ்ண உணர்வு நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஐஷோ உபநிஷத் வந்து படிக்கிறோம். அப்புறம் வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், இதெல்லாம் எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல நம்ம பர்ஃபெக்ஷன் வரணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு வழி பாதையை வந்து கிருஷ்ண உணர்வு பாதை வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பக்தியில இருந்திருக்கோம். ஆனா இது வந்து இதுதான் பாதை அப்படின்னு வகுத்து கொடுக்குறாங்க பாருங்க. அதுதான் வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா 6 கோஸ்வாமிகள் அவங்க எல்லாருமே வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து இருந்து அவங்க வந்து அவருக்கு டிசைபிள்ஸா வந்து இருந்தாங்க. அந்த 6 கோஸ்வாமிகள் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சொல்றாங்களோ அவங்க எங்க இருந்தாங்க அப்படின்னா பிருந்தாவன். இந்த பிருந்தாவன் தாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுக்கு உகந்த இடம் வந்து பிருந்தாவனம் அப்படின்ட்டே வந்து இந்த பிருந்தாவனத்துல வந்து இந்த 6 கோஸ்வாமிகள் வந்து அவங்க எப்படி வந்து இந்த பை கண்ட்ரோலிங் த மைண்ட் அண்ட் சென்சஸ் அஸ் இன்ஸ்ட்ரக்டட் பை ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி வந்து சொல்றாரு இந்த நம்மளுடைய மனதையும் புலன்களையும் எப்படி அடக்க வேண்டும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நாமளும் வந்து உயர்நிலை அடையலாம் அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து என்ன ஃபர்ஸ்ட் நம்ம அட்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது நம்மளுக்கு உந்துதல் வந்து நிறைய வரும். வாச்சு வேகம் சொல்றாரு இல்லையா, அந்த அதாவது தூண்டுதலை வந்து நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். The verse elaborates on the prerequisite of spiritual life as described in the third main point and the preface. The necessity of controlling mind and senses. Person who has mastered this prerequisite is fit to be. யாருக்கெல்லாம் வந்து இந்த மைண்டை வந்து மைண்டையும் புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதோ அவரே வந்து ஒரு ஆன்மீக குருவாக தகுதி பெறுகின்றார் அப்படின்ட்டு வந்து யார் ஒருவர் வந்து இந்த புலன்கள்ல வந்து வயப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து குருவாக அவங்க சொல்லி யாருமே சிஷ்யர்கள் யாருமே வந்து நடக்க மாட்டார். ஏன்னா அவருக்கே அவர் சொல்லுவாங்களே பின்னாடி வந்து சொல்லுவாங்க நம்மள வந்து நம்மளுடைய குருமார் வந்து சொல்றாரு கோவப்படாத அப்படின்னு. கேடுத்துக்கு அவ்வளவு கோவப்படுறாரு அவரு இதானா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால அவர் வந்து அந்த புலன்களை வந்து அடக்கி இருக்க வந்து அவருக்குதான் அந்த தகுதியும் இருக்கு. இது வந்து இந்த நம்மளோட இதை வந்து தடை கற்களாக எது இருக்கின்றது அப்படின்ட்டு நம்ம தடை கற்களாக எது இருக்கு அப்படின்னா எதெல்லாம் ஆப்ஸ்டக்கிள் டு டிவோஷன் பக்தி மார்க்கத்துக்கு போறதுக்கு எது தடைக்கல்லா இருக்கு அப்படின்னா நம்ம மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ண நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணனா அதுக்கு வந்து நம்ம நிச்சயம் வந்து வி பிகம் ஃபாலன் சோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபாலன் சோல்னா அது வீழ்ந்த ஆத்மாக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பகவான் வந்து என்ன பண்றாரு, நம்ம 6வது அத்தியாயத்துல பகவத்கீதையில நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்து தோல்வியற்ற யோகியோட நிலை வந்து நம்ம வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து என்ன அப்படின்னா அவங்களால வந்து சக்சஸ்ஃபுல் ஆக முடியும், ஃபுல்லா ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா
அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சாய்ஸ் கிடைக்கிறது. என்ன சாய்ஸ் கிடைக்கிறது அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஜட உலகத்துல இதர் வந்து என்ன நல்ல பணக்கார வீட்டுல வந்து பிறப்பார்கள், அல்லது பக்தியுள்ள வீடுகளில வந்து அவங்க வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து ஸோ டிஸ்கிரைப்ஸ் த கான்சிக்வன்சஸ். நம்ம மனதையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ண அப்படின்னா, பை இஸ் ஓன் சாய்ஸ் த கண்டிஷன் த சோல் ஹஸ் ஃபாலன் அண்டர் த ஜூரிடிக்ஷன் ஆஃப் த மெட்டீரியல் எனர்ஜி. ஸோ திருப்பி எங்க வருது அப்படின்னா இந்த ஜட உலகத்துக்கு வருது. அண்டர் இஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஹி ஹஸ் டு மீட் தி டிமாண்ட்ஸ் ஆஃப் த பாடி. ஸோ நம்ம பூமிக்கு வந்தாச்சு அப்படின்னா நம்மளுடைய பாடி என்ன டிமாண்ட் பண்றது, நம்மளோட உடம்பு என்னெல்லாம் கேட்கறதோ அதை வந்து கண்டிப்பா நம்ம பண்ணி ஆகணும். நம்ம உடம்பு என்ன கேட்கும், காலையில எழுந்த உடனே எனக்கு ஒரே பசிக்கிற மாதிரி இருக்கே, எனக்கு சாப்பிடணும்னு தோணும். அது வந்து நம்ம உடம்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து சாப்பிட தோணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த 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 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜட எனர்ஜி, அதாவது தத்தா சக்தி பகிரங்க சக்தியோட அது இன்ஃபுளுன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இன்ஃபுளுன்ஸ்ன்றது நம்மள வந்து ஆதிக்கம் பண்ணும். அதுவும் இல்லாத நம்மளுடைய முக்குணங்கள் இது எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்பு வந்து கேட்கறது. நீ அவன் வந்து உன்னை வந்து உனக்கு வந்து மரியாதை கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த மரியாதை கொடுக்கல அப்படின்னு வரும்போது நம்ம என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோபங்கள் வந்து இதுல இது வரும்போது எனக்கு ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா ஆஹ் முனிவர் பேர் அந்த ராஜா குந்தி போது காசி ராஜா, காசியில் இருக்கக்கூடிய அந்த ராஜா வந்து ராமரை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்ப அவர் வெளியில கிளம்பி வரும்போது நாரதர் வந்து பார்க்கணும். நாரதர் கேட்கிறேன், வெளியில கிளம்பியாச்சா அப்படின்னு. ஆமா, நான் வந்து ராமர் பர்சனலா மீட் பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்னு. சரி, நீ மீட் பண்ற தப்ப ஒண்ணும் இல்ல, நீ மீட் பண்ணு, எல்லாரையும் நீ வணக்கம் பண்ணணும், ஆனா ஒருத்தரை மாத்திரம் நீ வந்து வணங்கவே கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. விஸ்வாமித்திரர் மாத்திரம் நீ வணங்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இவர் வந்து நினைச்சாரு, என்னடா அது இவரை போய் வணங்கக்கூடாதுன்னா நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் வருமே அப்படின்னு நினைச்சுட்டே அவர் வந்து போறாரு. நிச்சயம் வந்து நாரதர் சொல்றத நான் நம்பாத இருக்க, இது பண்ணாத இருக்க முடியாது, தட்ட முடியாது. அதனால அவர் போறாரு, சபைக்கு எல்லாருக்குமே வந்து நமஸ்காரம் பண்றாரு. விஸ்வாமித்திரருக்கு மாத்திரம் நமஸ்காரம் பண்ணாரு. விஸ்வாமித்திரர் ஒண்ணுமே வந்து சொல்லல, ஏதோ அந்த அந்த இதுல இருந்திருக்காரு. சோ நேரம் வந்து ராமர் வந்து தனியா இருக்கும்போது அவர்கிட்ட வந்து சொல்றாரு, நீ ஒண்ணு கவனிச்சியா ராமா, வந்து இந்த காசிராஜன் வந்து எல்லாருக்கும் வந்து வணக்கம் சொன்னா எனக்கு வந்து சொல்ல வேண்டாம், அது பெருத்த அவமானம் இல்லையா அப்படின்ட்டு வந்து சொன்னி என்ன சொல்ற அப்படின்ட்டு ராமர்கிட்ட வந்து கேட்கிறேன். ஆமா ஆமா, ஐயோ நம்ம குருமாருக்கு கண்டிப்பா நமஸ்காரம் பண்ணணுமே, நான் வந்து அதுக்கு ஒரு தக்க பாடம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நான் வந்து அவனுக்கு வந்து 3 பானங்களை விட போறேன், இந்த 3 பானங்கள்ல அவ்வளவுதான் அவன் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு வந்து சொன்னான். ஓ, இது வந்து தெரிஞ்சு போயிடுது, இந்த மாதிரி ஏதோ நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாரதர் வந்து சொல்றாரு, நீ ஒண்ணுமே கவலைப்படாத, நீ நேரம் என்ன பண்ணு அப்படின்னா அஞ்சனா தேவியிட்ட போய் நீ சரண் அடைஞ்சிடு அப்படின்ட்டு. அஞ்சனா தேவின்றது அனுமானுடைய அம்மாட்ட போய் சரண் அடைஞ்சிடு அப்படின்ட்டு வந்து சொன்ன போது நான் அம்மாட்ட நேரம் போய் இது பண்றேன். அப்போ அதுக்கே நான் வந்து இப்போ உனக்கு வந்து இது தரேன், அபயம் தரேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பின்னாடியில இருந்து ஆஞ்சநேயர் வந்து எல்லா ஹோல் ஸ்டோரி எப்படி கேட்கிறாரு காசிராஜன்ட்ட. அப்போ அவர் வந்து சொன்னாரு, நீங்க கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தம் வந்து நீங்க பண்ணணும், ஆனா ராமர் பானத்தனவனால நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் நேரம் ராமர்ட்ட வந்து போறாரு. ராமா, அவங்ககிட்ட வந்து யாராவது சரண் அடைஞ்சுட்டா நீ அவனுக்கு ஏதாவது துரோகம் பண்ணுவேன், ஏதாவது தீங்கு இழைப்ப அப்படின்ட்டு வந்து கேட்க. ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்து, ஓகே சரி சரி அப்படின்ட்டு வந்து இன்னும் இல்லைன்னா காசிராஜன்ட்டு வந்து சொன்னா, நீ சரையுற நதியில போய் முங்கி இது கழுத்து வரைக்கும் நீ முங்கிக்கோ, முங்கிட்டு ராமா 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 வந்து சொல்லிட்டே இரு அப்படின்ட்டு வந்து ராமர் வர்றார் சரை நதியில, இவர் இங்க இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே காசிராஜன் இருக்காருன்னு சொல்லிட்டு தன்னோட பானத்தை விட போறாரு. விட்ட உடனே அது வந்து அஃபெக்ட் பண்ணல. ஏன்னா ராம நாமத்தை யார் சொல்றாரோ அந்த இது வந்து பானம் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா பக்கத்துலயே வந்து ஆஞ்சநேயரும் வந்து இருக்கிறதுனால அது அஃபெக்ட் பண்ணல. சோ 2வது பானத்தையும் விடுறாரு, அது அஃபெக்ட் ஆகுது. 3வது பானம் விடும்போது இப்ப ஆஞ்சநேயர் வந்து சொல்றாரு, அவன் தான் அவரோட நாமத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, நீ எப்படி ராமா அந்த மாதிரி நீ பண்ண முடியும் அப்படின்னு அவர் வந்து திருந்தி என்ன பண்றாரு, அந்த காசிராஜன் வந்து என்ன பண்றாரு, ராமர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அப்புறம் வந்து விஸ்வாமித்திரர் வந்து மன்னிப்பு கேட்டு அவருக்கு வந்து இந்த இதுல இருந்து என்ன அந்த இது சொல்றாரு, அவர் வந்து மரியாதை கொடுக்காததுல இருந்து அவர் வந்து விலக்கப்படுகிறார் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. சோ ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்தல அப்படின்னா இந்த மாதிரியான துன்பங்கள்லாம் நம்மள வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து
அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஞாபகம் வருது. ஸோ இந்த இந்த ரெண்டாவது இந்த ஸ்லோகம் வந்து இதுவும் வேற வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளோட பேசிக் டிமாண்ட்ஸ், நம்மளோட பேசிக் டிமாண்ட் என்ன, நம்ம வயித்தை வந்து நம்ம பார்க்கணும். சாப்பாடுனா தூங்கணும். அது இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஜட பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பந்தத்தை அறுக்கணும் அப்படின்னா, நம்ம யாரை பிடிக்கணும் அப்படின்னா, பகவானை வந்து போய் அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். பகவான்கிட்ட வந்து அட்டாச்மெண்ட், இங்க இருக்கிற ஜடபூமியோட அட்டாச்மெண்ட் இல்லாம பகவான் கிட்ட அட்டாச்மெண்ட் வச்சிடணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எப்படி நம்மளுடைய பேசிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு, பகவான் நோக்கி நம்ம எப்படி ஸ்பிரிச்சுவல் பாதையில, நம்ம ஆன்மீக பாதையில நம்ம எப்படி போக முடியும் அப்படின்றது இந்த இதுல வந்து எடுத்து வந்து அதாவது இதெல்லாம் வந்து பகவானுக்கு உகந்தது இல்லையோ, நிறைய வந்து சாப்பிடக்கூடாது, நிறைய வந்து தூங்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் வந்து சொன்னாங்க. ஜட பொருட்கள் மேல ஆசை வைக்கக்கூடாது, அப்புறம் வந்து ரிவார்ட்ஸ் மேல வந்து பேராசை வந்து கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. இதை வந்து நம்ம ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். சோ மூன்றாவதுல என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, பிரின்சிபல்ஸ் தட் எய்ட் டிவோஷன்ஸ். எது வந்து நம்மளுக்கு உகந்ததா இருக்கும், எதெல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து பிடிக்குமோ அதெல்லாம் நம்மளுக்கு, அதை வந்து அந்த கொள்கைகள்ல 3வது வருஷத்துல நம்ம பார்க்கணும். 6 பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னா, அதுதான் வந்து பகவானுக்கு உகந்தது. முதல்ல வந்து நம்ம ரெண்டாவதுல என்ன பார்த்தோம், ரெண்டாவது வந்து எதெல்லாம் நம்மள வந்து தூண்டக்கூடியது, ஏர்ஜஸ் அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். நம்மளுடைய உடம்ப வந்து தூண்டுறதோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அது வந்து பிரதிகூலிச வர்ஜனம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். பகவானுக்கு உகந்தது. மூன்றாவது வந்து எது பகவானுக்கு உகந்தது. 6 principles are given that help us progress on the path of pure devotion. Before discussing them, ஸ்ரீல ரூப கோஸ்வாமி என்ன பண்றாரு, அதை வந்து நம்ம ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. பியூர் டிவோஷன், பக்தி உண்மையான அனன்ய பக்தினா என்ன அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்லோகத்தை படிங்க. उत्साहा उत्साहा निश्चया धैर्यात् तत्तत् कर्म पर्वर्तनात् संगत्यागा सतो वृतेः षड्भिर्भक्तिः प्रसिद्ध्यति. हरे कृष्ण. उत्साहात् निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सतो वृद्धेः षड्भिर्भक्तिः प्रसिद्ध्यति. हरे कृष्ण. हरे कृष्ण. வேற யார் படிக்கிறேன்? उत्साहा निष्कयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सतो वृता सद्भिर्भक्ति प्रसिद्ध्यति. हरे कृष्ण. राजेश्वरी माताजी படிக்கிற மாதாஜி. कर्म प्रवर्तनात् संगत्यागात् सतो वृत्ते सद्भिर्भक्ति प्रसिद्ध्यति. हरे कृष्ण. हरे कृष्ण. राजेश्वरी படிக்கிற மாதாஜி. उत्साह नित्साय सयात् धैर्यात् प्रवर्तनात् संगत्याः सदो वृत्ते सद्भिर्भक्ति प्रसिद्ध्यति. हरे कृष्ण. हरे कृष्ण. சோ இங்க என்ன அதனோட மீனிங் என்ன அப்படின்னா, தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கான அனுகூலிசை, அதுதான் அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. அது என்ன அப்படின்னா, எப்பொழுதும் பகவானுக்கு பண்றதுனால நம்ம எப்பவுமே வந்து உற்சாகத்தோட இருக்கணும். ஐயோ பகவானுக்கு பண்ணணுமே அப்படின்றது இருக்கக்கூடாது. உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் முயலுதல் வேண்டும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்தது வந்து பொறுமையோட இருக்கும். பகவான் என்னைக்கு நான் எனக்கு தெரியாது, நான் வந்து 4 நாள் ட்ரை பண்ணானே, எனக்கு வந்து பகவானே வரவே இல்லை, சரி நான் வந்து இதுலயே எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி பொறுமை வந்து பொறுமையாக இருத்தல். அப்புறம் வந்து அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, ஸ்ரவணம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நம்ம கண்டிப்பா நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணணும், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், ஹியரிங், சாண்டிங் அண்ட்
ரிமெம்பரிங் கிருஷ்ணா. அதாவது பகவானை வந்து எப்பவுமே வந்து செவியுற வேண்டும், பாடுதல் வேண்டும், நினைவில் கொள்ளுதல் முதலியன நம்ம கண்டிப்பா வந்து பண்ணணும் அப்படின்றது. அடுத்தது வந்து பக்தர் அல்லாதவர்கள் யாரெல்லாம் பக்தர்கள் இல்லையோ அந்த சங்கத்தை நம்ம தவிர்க்க வேண்டும். எங்கெல்லாம் வந்து பிரஜல்பா அதாவது ஊர் வந்து பேசிட்டு இருக்காங்களோ இல்ல யார பத்தியோ வந்து பேசிட்டு இருக்காங்களோ அந்த இடத்த வந்து தவிர்க்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். அதாவது நம்மளுக்கு முன்னாடி ஆச்சாரியர்கள் இவருக்கு முன்னாடி நம்ம பருவபாதத்துக்கு முன்னாடி ஆச்சாரியர் யாரு அப்படின்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இத வந்து முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி வினோத தாக்கூர் அவங்களுடைய அப்பா வந்து இருக்காரு, ரூப கோஸ்வாமி. இவங்களுடைய ஆச்சாரியர் இவங்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம வந்து பின்பற்றோம். எப்படி வந்து 6 கோஸ்வாமிகள் வந்து ரூப கோஸ்வாமியோட அடி பின்பற்றினார்களோ அதே மாதிரி நம்ம வந்து தூய பக்தி தொண்டு இந்த 6ம் வந்து நம்ம கண்டிப்பா வந்து செய்யணும். இதான் வந்து பக்தி தொண்டு வந்து முழுமையாக நம்மள வெற்றி அடைய செய்யும் அப்படின்ட்டு. So these 6 principles undoubtedly assure the complete success of pure devotional service. யாரு இது வந்து பக்தி ஸ்ரத்தையோட வந்து பண்ணிட்டு கண்டிப்பா அவங்க வந்து அனன்ய பக்தியில அவங்க செல்வார்கள் அப்படின்ட்டு இங்க வந்து ரூப கோஸ்வாமி வந்து பக்தி ரசாமிரத சிந்துல வந்து 1.1.11 வந்து என்ன அப்படின்னா அந்நிய அபிலாஷித்த சூன்யம் ஞான கர்மாதி அனர்வத்தம் அனுகூலியன கிருஷ்ணனோ சில நாம் பக்தி உத்தம பக்தி அப்படின்னு அதாவது அன்அலாய்ட் பக்தி அதாவது அனன்ய பக்தி டிவோஷன் unto the supreme lord supreme personality of godhead ஸ்ரீ கிருஷ்ணா இன்வால்வ்ஸ் நன்றி. அதுதான் இங்க இருந்து சொல்றாங்க. முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உத்தம பக்தி அல்லது தூய பக்தி செலுத்துவது என்பது அவருக்கு அனுகூலமான முறையில் தொண்டை ஆற்றுவது ஆகும். இந்த பக்தி தொண்டானது சம்பந்தம் இல்லாத உள்நோக்கத்திலிருந்து விடுபட்டதாகவோ பலநோக்கு செயல் அருவ ஞானம் மற்றும் இதர அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு. அதுதான் இதனுடைய மீனிங் அப்படின்றது. பக்தின்றது என்ன அப்படின்னா ஒரு பயிரிடுறது போல. இப்படி பயிரிட்டாச்சுன்னா நம்ம வந்து அது வந்து அந்த வெளியில வர வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கணும். பொறுமையா வந்து அணுன்றது வந்து கண்டினியூஸ் தினமும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா நாளும் சிலனம் அப்படின்னா நம்ம வந்து அறுவடை பண்ணணும். என்ன அறுவடை பண்ணணும் அப்படின்னா அனுகூலின இதெல்லாம் பகவானுக்கு வந்து உகந்ததோ அது வந்து அனுகூலின. சூன்யம் வந்து அது வெற்ற வழி அப்படின்றது. அந்நிய அபிலாஷம்னா எல்லா ஆல் அதர் டிசைர்ஸ் தேன் டு ப்ளீஸ் கிருஷ்ணா. அதாவது எதெல்லாம் வந்து பகவானுக்கு வந்து பிரியமானதோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது. அனாவிரதம்ன்றது வந்து எது அப்படின்னா அன்கவர்ட் பை ஞானா. எதெல்லாம் ஞானா கர்மா, அதாவது எதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஞானம் மூலமா நம்ம வந்து இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லணும்னா அதை வந்து கர்மமாக அதாவது நம்ம செயலாக செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து ஆதி அப்படின்றது மற்ற பொருட்கள் அப்படின்றது. இந்த பக்தி இதுல வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நவவித பக்தி வந்து 9வது அத்தியாயத்துல பகவத்கீதையில நம்ம வந்து நவவித பக்தியில நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னா ஒரு பியூரிட்டி பக்தி, அதாவது ஒரு உண்மையான பக்தனாக இருக்கக்கூடியவருக்கு அவருக்கு என்ன இலக்கு அப்படின்னா அவர் வந்து பகவான் கிட்ட உன்னதமான பக்தியோட பகவான் கிட்ட வந்து போய் சேரணும் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்றாரு அந்த அனன்ய பக்தியில அவர் வந்து ஃபாலோ பண்றாரு. Even though he sometimes engaged in sense enjoyment, my devotee knows. பகவான் வந்து சொல்றாரு 11வது காண்டத்துல 20வது சாப்டர்ல 27, 28வது ஸ்லோகத்துல இதை வந்து சொல்றாரு. அவன் வந்து அதாவது புலனுகர்ச்சி செயல்கள்ல ஈடுபட்டாலும் அந்த சந்தோஷத்துல இருந்தாலும் என்னுடைய பக்தன் இருக்கக்கூடியவர் அவனுக்கு வந்து தெரியும் அது எல்லாமே வந்து என்ன புலனுகர்ச்சியில போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வீழ்ச்சி வந்து நிச்சயம் அப்படின்றது அவனுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுவான் அவன் வந்து ஒரு வாட்டி அவன் வந்து செயல் எழுந்துட்டு இந்த மாதிரி ஒரு புலனுகர்ச்சியில அவன் போயிட்டான் அப்படின்னா அவன் வந்து உடனே வந்து ரியலைஸ் பண்ணுவான். என்ன ரியலைஸ் பண்ணுவான் அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து பண்ண உதாரணம் வந்து அஜாமிலர்ல அவர் வந்து நினைச்சு பாக்குறாரு இல்லையா, வந்து நான் இதெல்லாம் நிறைய தப்பு பண்ணிட்டேன் கிருஷ்ணா, எனக்கு ஒரு சான்ஸ் உன்னை வந்து
அனன்ய பக்தினா பண்ணி உங்ககிட்ட நான் வரணும் அப்படின்னு என்னோட விருப்பமா இருக்கு அப்படின்னா பகவான் வந்து உனக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மறு ஜென்மத்தை அவர் வந்து கொடுக்குறாரு. மாதிரி புனர்ஜென்மம் அப்படின்ட்டு திருப்பி வந்து ஒரு ஜென்மா வந்து அது அதே இதுலயே கண்டினியூ பண்ண சொல்றாரு. எப்படி வந்து எக்ஸ்டென்ஷன் பீரியட் மாதிரி நம்ம வந்து இந்த சில பேர்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆட்டா கூட ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியட்னு கொடுப்பாங்க. அது மாதிரி ஜாமிலருக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியட். எக்ஸ்டென்ஷன் பீரியட்ல அவர் அனன்ய பக்தியை வந்து செலுத்தி பகவானுடைய நாராயண தூதுவர்கள் வந்து அவர் வந்து கூட்டிட்டு போனார். அந்த மாதிரியான பியூர் டிவோஷன் சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 9 விதமான நவவித பக்தி வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த நவவித பக்தி யார் வந்து இதெல்லாமே வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிருந்தீங்க சொல்ல முடியுமா? அம்பரீஷ் மகாராஜா. அம்பரீஷ் மகாராஜா அம்பரீஷ் மகாராஜா வந்து ஃபாலோ பண்ணி அவர் வந்து அவர் தான் வந்து ஒரு சிறந்த உதாரணம் நவவித பக்திக்கு அப்படின்னு சொன்னார். நம்மளுடைய பகவத்கீதை புஸ்தகத்துல அது 2வதுலயும் 9வதுலயும் வந்து இதை பத்தி வந்து கொடுத்துருக்கு. அம்பரீஷ் மகாராஜா வந்து ஈவன் நிறைய ஆழ்வார்கள்லாம் கூட இதை பத்தி வந்து பேசியிருக்காங்க. எனக்கு கண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் பகவானை தான் பார்க்கணும். இந்த கண்ணை காது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த காது இந்த பகவானுடைய நாமங்கள்லாம் நான் வந்து கேட்கணும். வாய் என்ன பண்ணணும் அப்படின்ற கீர்த்தனை தான் வந்து பாடணும். கால் என்ன பண்ணணும் அப்படின்னா அவரோட கோயிலுக்கு தான் பண்ணணும். வயிறுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவருடைய பிரசாதம். நாக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நாக்கு வந்து பகவானுடைய பிரசாதம் தான் வந்து சாப்பிடணும். கை என்ன பண்ணணும் அப்படின்னா கை வந்து பகவானுக்கான சேவைகளை வந்து செய்ய வேண்டும். அவருடைய மூக்கு எதுக்கு அப்படின்னா அவருடைய மாலைகள், அப்புறம் வந்து அவருடைய ட்ரெஸ், போட்ட ட்ரெஸ் அதை வந்து முகர்த்து பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு ஒவ்வொரு அங்கமும் வந்து பகவான் தான் அப்படின்ட்டு அந்த இதுல இருந்து இருக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சக்கரம் பகவானுடைய சக்கராயுதத்தை வந்து அவருக்கு வந்து பரிசாக வந்து கொடுத்தார் அப்படின்ட்டு இருந்துச்சு. சோ இங்க வந்து கொடுத்துருக்கு மீனிங் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா எப்படி நம்ம இந்த நவவித பக்தியை வந்து அறுவடை செய்வது. சிரவணம் அப்படின்றது வரும்போது நம்ம யார் படிக்கிறது நீங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து தெரியுது. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க படிங்க. சிரவணம் ஹியரிங். எக்ஸாம்பிள் மகாராஜ் பரீட்சித். திஸ் இஸ் த ஈஸியஸ்ட் ஒன். பரீட்சித் மகாராஜா அந்த இதெல்லாம் கேட்கிறாரு, ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டு இது பண்றாரு. கீர்த்தனம் சாண்டிங் குளோரிஃபையிங் சுகதேவ் கோஸ்வாமி. அந்த சுகதேவ் கோஸ்வாமி அந்த அவரை பத்தி எல்லாம் சொல்லி இது பண்றாரு. விஷ்ணு ஸ்மரணம் ரிமெம்பரிங் பக்த பிரகலாத் எப்பயுமே நாராயணா நாராயணம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுவே பாத சேவனம் சர்விங் லார்ட்ஸ் லோட்டஸ் ஃபீட் மகாலட்சுமி தாயார். அர்ச்சனம் டிவோட்டி வர்ஷிப் மகாராஜ் பிரித்து. விக்கிர வழிபாடு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க மகாராஜ் பிரித்து மகாராஜ். ஓகே. மகாராஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை பத்தி நம்ம வந்து இதுல வந்து படிப்போம். என்ன அப்படின்னா பாகவதத்துல வந்து அவரை பத்தி வந்து பிரித்து மகாராஜ் வந்து அவரும் வந்து பகவானுடைய அம்சம் தான். அவரும் வந்து எப்படி வந்தது அப்படின்றதையும் வந்து சொல்லுவாங்க அந்த பிரித்து மகாராஜ் வந்து. வந்தனம் பிரேயிங் அக்ரூரர். தாஸ்யம் எக்ஸிக்யூட்டிங் ஆர்டர் ஹனுமான். சாக்கியம் ஃப்ரெண்ட்ஷிப் அர்ஜுனா. ஆத்ம நிவேதனம் கம்ப்ளீட் சரண்டர் பாலி மகாராஜ். ஆல் 9 process மகாராஜ் அம்பரீஷ். Sravanam or hearing is the first step in acquiring transcendental knowledge. பகவானை பத்தி நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வாயை வந்து ஃபர்ஸ்ட் மூடிக்கணும். அதுதான் நிறைய வந்து கேட்கணும் அப்படின்ட்டு. அதனால நிறைய நம்ம வந்து பகவானுடைய நாமங்கள், கீர்த்தனங்கள், அப்புறம் வந்து அவருடைய ஸ்டோரிஸ், லீலைகள் எல்லாமே நம்ம வந்து கேட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வந்து எத்தனை கேட்கணும் அப்படின்னா அளவே கிடையாது. இவ்வளோ வந்து கேட்டாதான் நம்ம வந்து வாயை வந்து திறக்கலாம் பகவானை பத்தியான கொஞ்சமான வந்து இல்லை அப்படின்னா நம்ம கேட்கவே இல்லை அப்படின்னா நம்ம வாயே திறக்க கூடாது அப்படின்ட்டு வந்து. இப்ப நிறைய நம்மளுடைய இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, சன்னியாசிகள் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து டக்குன்னு வார்த்தை அந்த எந்த இடத்துக்கு வந்தாலும் அனாவசியமா வாயை பேச மாட்டாங்க. நீங்க அதை நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஜாஸ்தி பேச மாட்டாங்க. பேசினா எது பேசினாலும் கரெக்டா வந்து பேசுவாங்க. வேணும்ன்றதுதான் வந்து பேசுவாங்க அப்படின்னு வந்து நிறைய வந்து கேட்பாங்க. நம்ம என்ன சொல்றோமோ வந்து கேட்போம். என்ன அப்படின்னா கிருஷ்ணர் தான் வந்து பண்ணிட்டு முதல் அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து சொல்லிட்டே போறாரு. அவருடைய புலம்பி தள்ளிடுறாரு. அதை வந்து கேட்டுட்டே இருக்காரு. நடுவுல ஸ்டாப்
மாதிரிலாம் புலம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம அவர் வந்து ஃபுல்லா வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆரம்பிக்கிறார் என்ன பண்ணணும் போகணும். அவரும் வந்து இது மாதிரி பண்ணு அது பண்ணு அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை. உனக்கு அவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு வந்து நாலேஜ் இருந்துச்சு மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நாலேஜ் வந்து இருந்துச்சு. நம்ம வந்து உபதேசம் அதாவது யாருக்கும் வந்து அட்வைஸ் பண்றதுக்கு நாம வந்து தகுதியா அப்படின்றது வந்து பார்க்கணும். அதுதான் இங்க வந்து 6 வழிகள் பக்திக்கு வந்து 6 வழிகள் வந்து என்ன அப்படின்னா பரி பரித்யாகி அதாவது பிரசித்தியாகி be accomplished or effected, succeed or advance. So இந்த பக்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி நம்ம வந்து எந்த ஒரு காரியங்கள் வந்து பண்ணினாலும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது இதை நான் அக்கம்ப்ளிஷ் அதாவது என்னால இது பண்ண முடியுமா அப்படின்னு ஐ கேன் டூ இட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு பண்ண முடியுமா, அதனால அட்வான்ஸ் பண்ணணும். நம்ம வந்து எடுத்துறது மாத்திரம் பிரயோஜனம் இல்லை, நம்ம அதுல எப்படி வந்து முன்னேறி கொண்டிருக்கிறோம் அட்வான்ஸ் பண்றோம் நம்ம வந்து பார்க்கணும். அடுத்தது வந்து நம்ம ஆட்டிடியூட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆட்டிடியூட்ன்றது வந்து அதுதான் வந்து உற்சாக நிச்சயா தைரியா அப்படின்றது நம்ம ஸ்லோகத்தை நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா. நம்மளோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும், உற்சாகம் நம்ம எப்படி இருக்கணும், உற்சாகமாக இருக்க வேண்டும் அப்படின்றது, உற்சாகமாக இருக்க வேண்டும். நிச்சயாத் அப்படின்றது நம்பிக்கையோட இருக்க வேண்டும். தைரியாத் அப்படின்றதுனா பொறுமையோட இருக்க வேண்டும். அதுதான் இங்க வந்து சொல்றதே என்ன அப்படின்னா உற்சாக நிச்சய தைரிய. நம்ம உற்சாகமா என்ஜாய் பண்ணணும். நம்ம எது பண்றோம் என்ஜாய் பண்ணணும். அதுவும் இல்லாத நிச்சயன்றது நம்பிக்கையோட பண்ணணும், தைரியத்தோட பொறுமையோட பண்ணணும். தைரியம்ன்றது தமிழ் தைரியம் இல்லை, தைரியம்ன்றது வந்து பொறுமை அப்படின்றது சொல்லணும். அடுத்தது வந்து நம்மளுடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும், நம்மளுடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும். தத்த கர்ம பிரவர்த்தனா சங்க தியாக சத்தோபுத்த அப்படின்ட்டு வந்து சொல்லணும். நம்மளுடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய நடத்தை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தத்தத் அப்படின்றது வரும்போது தத்தத்ன்றது பக்தி தொண்டிற்கு அனுகூலமான செயல்கள். தத்தத் கர்மா எதெல்லாம் அனுகூலமாக இருக்கின்றோ அந்த செயலை செய்ய வேண்டும். பிரவர்த்தனாத் என்று செய்வது, அந்த எல்லாம் செய்யறது மூலமா சங்க தியாகாத் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சங்க தியாகத்துல எதை தியாகம் பண்ணணும், நம்ம அனாவசியமா பிரஜல்பா அதாவது ஊர்முகு பேசக்கூடிய அந்த சங்கத்தை நம்ம தியாகம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து செஞ்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா சதாவிருத்தே அப்படின்னா நம்ம வந்து முந்தைய ஆச்சாரியர்கள் யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு இது ஆச்சாரியர்கள் இருக்காங்களோ இப்ப பிரசன்ட் ஆச்சாரியர்களோட அது முந்தைய ஆச்சாரியர்கள் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து உற்சாகம்ன்றது எந்தூசியஸ். அதாவது நம்ம வந்து எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் பகவானுக்காக அது வந்து ரொம்ப மனமு வந்து நம்ம வந்து பண்ணணும். பூ எடுத்து வைக்கிறோமா, நம்ம வந்து பகவானுக்கு வந்து காத்தால வந்து இப்போ நைட்டே வந்து பூவெல்லாம் கலைஞ்சிட்டு காத்தால வந்து அந்த சுவாமியோட இடத்தெல்லாம் நல்லா தொடச்சிட்டு ஒரு பவித்திரம் இல்லையா, அதனால எல்லாமே வந்து தொடச்சிட்டு பூ வந்து அழகா வைக்கணும். எந்த பூ வச்சா இப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்றது பார்க்கணும். அது வந்து உற்சாகமா வந்து செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து எண்டவர் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய காரியம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் வித் இன்டெலிஜென்ஸ் அண்ட் கிருஷ்ண உணர்வோட நம்ம வந்து செய்யணும். செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வெற்றியை வந்து தரும் அப்படின்ட்டு ஒரு இட் இஸ் நேச்சுரல் ஸ்பிரிச்சுவல் திங் இஸ் நெவர் சாஷியேட் ஒன். சாஷியேட்ன்றது வந்து என்ன அப்படின்னா நம்ம நிறைய ஸ்வீட் சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், நமக்கு வந்து திகட்டி போகும். ஆனா கிருஷ்ணருக்கு எது பண்ணினாலும் திகட்டாது அப்படின்ட்டே வந்துச்சு. அதனால்தான் வந்து குந்தி மகாராணி வந்து சொல்றா. குந்தி மகாராணி சொல்றா, உன்னை பத்தி கேட்க கேட்க எனக்கு வந்து திகட்டல, எனக்கு இன்னும் கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்ற. யுக்த வைராகியா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். யுக்த வைராகியா அப்படின்னா இதை நம்ம எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம மைண்ட்ல வந்து டிக்டா போன்ட்டு வந்து சொல்லுவோம். டிக்டா போன்ன்றது நம்ம மைண்ட்ல வந்து இது ரெக்கார்ட் பண்ணிக்கணும். இந்த இதை வந்து நம்ம என்னைக்குமே நான் வந்து பகவானுக்கு பண்ணும்போது உற்சாகமா பண்ணுவேன், அது வந்து எனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். எனக்கு வந்து இந்த பகவானுக்கு பண்ணும்போது எனக்கு வந்து திகட்டாது அப்படின்றத வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதுதான் வந்து யுக்த வைராகியமா எடுக்கணும் அப்படின்ட்டு. நிச்சயன்றது கான்பிடன்ஸும் வந்து சொல்றாங்க. கான்பிடன்ஸும் நம்பிக்கையோட பகவானுக்கு வந்து பகவான் என் பேர்ல நிச்சயம் வந்து எனக்கு வந்து இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேனே எனக்கு வந்து கருணையால் தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு நம்ம நினைக்கணும்.
அடுத்தது வந்து அப்போ நம்ம கன்வின்ஸ் ஆனாது, அப்பா நம்ம எனக்கு வந்து பகவான் இன்னை வரைக்கும் எனக்கு வந்து எனக்கு கருணை பொழிகின்றார் அப்படின்றது அது நான் ஏத்துனாதான் நம்ம வந்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து காரியங்களை வந்து நம்ம பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்களை வந்து பண்ணணும். பகவானுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து பண்ணணும். அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஃபெய்த் என்ன எதுல இருக்கணும் அப்படின்னா டிவோஷன் சர்வீஸ். ஃபெய்த் தட் டிவோஷன் சர்வீஸ் இஸ் லைஃப் அண்ட் சோல் ஆஃப் ஜீவா அண்ட் சக்சஸ். நமக்கு என்ன ஃபெய்த் இருக்கணும் அப்படின்னா பக்தி மார்க்கம் ஒன்றேதான் இந்த வாழ்க்கைக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கும் உகந்தது அப்படின்ற நம்பிக்கை வந்து நம்ம பிலீஃப் சிஸ்டம் வந்து நம்ம ஜனனம் இந்த பூமியில ஜனனம் எடுத்ததுக்கு இது வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் எனக்கு வந்து வெற்றியை தேடித்தரும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வந்து பிலீஃப் சிஸ்டம் அது வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அசோசியேஷன்ல நம்ம இருந்துட்டே இருக்கணும், சாது சங்கால இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சாது சங்கால இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுதான் வந்து 4வது மந்திரம் வந்து சொல்றது. 4வது மந்திரமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாது சங்கா போயாச்சு அப்படின்னா போயிட்டு அப்படியே வந்து 4 பேர்த்து நம்ம வந்து பேசணும். அவங்க கிட்ட என்ன பேசணும் அப்படின்னா ஊர்க்கதையை வந்து பேசாம பக்தியில நீங்க எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லணும். நமக்கு ஏதாவது வந்து டிஃபிகல்ட்டி இருந்தது அப்படின்னா நம்ம அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இல்ல இப்படி பண்ணினா நல்லபடியா வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அதை வந்து அதாவது அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும், அதனால அவங்க கிட்ட நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நாமளும் வந்து முன்னேறலாம். ஸோ இதுக்குதான் வந்து சொல்றது டிவோட்டி அசோசியேஷன் வேணும் அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க அப்படின்னா இல்லைங்க நான் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கேன், நான் வந்த உடனே எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வருதோ நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். இல்ல எனக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லி நழுவக்கூடாது. நம்ம வந்து நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து சொல்லணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நான் இனிமேல் தான் வந்து பக்தி மார்க்கத்துல இன்னும் வந்து ஃபுல்லா இன்வால்வ் பண்ணிக்கணும். நானு உங்களுடைய சங்கம் எனக்கு உங்களுடைய அசோசியேஷன் இருந்தது அப்படின்னா நிச்சயம் என்னால வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு அப்படின்றது நம்ம கண்டிப்பா வந்து சொல்லணும். அப்பதான் வந்து அவங்களுக்கும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் வந்து கொடுப்பாங்க. என்னெல்லாம் படிக்கணும் போகணும், என்ன பாடல்கள்லாம் பாடினா பகவானுக்கு வந்து உகந்ததா இருக்கும், என்ன நீங்க வந்து சர்வீஸ் பண்ணீங்கன்னா கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா என்ன சர்வீஸ் பண்ணீங்கன்னா உகந்ததா இருக்கும் அப்படின்றது அவங்க வந்து சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா வந்துட்டு போறோம் அதுல விசிட்டர் மாதிரி நம்ம வந்து போகணும். கோவிலுக்கு போறதுன்னா பகவானுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் நாங்க வந்து பண்ணோம். இந்த ஸ்டோரி ஆஃப் பேர்ட்ஸ் எக்ஸ், பறவைகளுடைய ஒரு இது இருக்க மாதிரிதான் இது. ஆனா வந்து போட்டிருப்பாங்க, இதுல போட்டிருக்கோம் இல்லையா கூடுல, பறவை கூடுல. ஸோ அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த அப்படியே விட்டுட்டு போயிடாது. என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பறவை வந்து அந்த குஞ்சு பொறிச்ச உடனே இந்த குஞ்சுகளுக்கு எல்லாம் என்ன கொடுப்போம் அப்படின்னா வந்து அதனுடைய சாப்பாட்டுக்கு போய் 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 வந்து கொடுக்கும். அதே மாதிரிதான் நம்ம வந்து எந்த இடத்துக்கு போறோமோ நம்ம வந்து அந்த என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுதோ அது வந்து நம்ம அதை வந்து நம்ம ஒரு படிப்பினையே எடுத்துட்டு நம்ம வந்து செயல்பட வேண்டும் அப்படின்ட்டு. அடுத்தது வந்து தைரியம், பேஷன்ஸ், அதாவது பொறுமை. எங்கேயா போகணுமா இது வந்து இது கிடையாது. எப்படி ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னா 9 மாசம் நம்ம பொறுமையா இருந்தான்னா 9 மாசம் கழிஞ்சு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு குழந்தையா வந்து இல்ல எனக்கு உடனே வேணும் அப்படின்றது நிச்சயம் வந்து அதுக்கு பொறுமை வேணும். ஸ்டெடியா இருக்கும். ஸ்டெடினா என்ன அப்படின்னா நான் இன்னைக்கு வந்து நான் வந்து காலையில 4:30 மணிக்கு நான் வந்து மங்கள ஆரத்தி வந்து பார்த்துட்டேன். நாளைக்கு காலையில ஒரு 4 மணிக்கு முழிப்பு வந்தது அப்படின்னா சரி 4:30 மணிக்கு தானே மங்கள ஆரத்தி, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படியே அது வழியா எனக்கு வந்து 10 நிமிஷம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். எழுத்து பார்த்தா 4:45 ஆயிடும். ஐயோ நம்ம நான் மங்கள ஆரத்தி விட்டுட்டோமே, சரி நாளை பார்த்துக்கலாம் நம்ம, இல்லைன்னா சாயங்காலம் மங்கள ஆரத்தி, இல்லைன்னா 8 மணிக்கு 7:30 மணிக்கு ஒரு மங்கள ஆரத்தி இருக்கு அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு இது. ஸோ அந்த ஸ்டெடினஸ் இல்லாத அந்த இது இல்லாம நம்ம வந்து ஒரு இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது ஸ்டடியா நம்ம போயிட்டே இருந்து குரு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து எப்போ நம்ம குரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா நம்ம வந்து போய் கேட்கணும். இந்த 4வது அத்தியாயத்துல வந்து சொல்ற மாதிரி குரு கிட்ட எப்படி அணுகணும்ன்றதுக்கு பணி பிரச்சனைன்னு சேவையா அப்படின்ற எப்படி வந்து குரு கிட்ட எப்படி அணுகணும் அப்படின்னா நம்ம வந்து கேள்விகள் கேட்கும்போது பணிவோட நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பதில் வந்து குருஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டிபெண்டிங் ஆன் கிருஷ்ணா அண்ட் குருஸ் mercy. எப்படி வந்து பிரபுபாதர் வந்து தன்னுடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவரு வந்து
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. இந்த மாதிரி நீ போய் வெளிநாட்டுல போய் கிருஷ்ண உணர்வு பரப்பு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணருடைய உத்தரவாக ஆச்சாரியர் எடுத்துட்டு அப்புறம் வந்து குருவோட மசி, அதாவது குரு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா குரு வந்து அவருடைய கருணையும் வந்து தன்னுடைய சிஷ்யனான பிரபுபாதருக்கு வந்து கொடுத்தாரு. நோ மேட்டர் வாட் அப்படின்னா, நோ மேட்டர் வாட்னா என்ன வந்தாலும் நீ வந்து இதை விடக்கூடாது அப்படின்ட்டு குரு வந்து சொல்லிட்டாரு. அதனால என்ன இன்னல்கள் வந்தாலும் அதை நான் விடக்கூடாது அப்படின்ட்டு எடுத்துட்டேன். குரு தான் இல்லையா, அதனால நான் அவருக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்ட்டு வந்து அவர் நினைக்கிறேன். சூக்ஷ்ம சரீரத்துல குரு வந்து இருந்துட்டு இருந்தாரு. அதனால அவர் வந்து he became successful. அதனாலதான் 108 108 கோயில்களை வந்து இஸ்கான் டெம்பிள்ல வந்து நிர்மாணம் பண்ணிட்டு அவர் வந்து இந்த ஜடபூமியில தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை விட்டு சூட்சும சரீரத்துல எல்லார் இடத்துலயும் எல்லார் பக்தர்கள்கிட்டயும் வந்து இருந்திருக்காரு பிரபுபாதர் அப்படின்ட்டு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து தத்தத் கர்ம பிரவர்த்தனா. நம்மளுடைய தத்தத் அப்படின்னு வரும்போது இந்த செயல்கள் பக்தி தொண்டிற்கு அனுகூலமான செயல்கள் அது வந்து கண்டிப்பா வந்து செய்யணும். என்னெல்லாம் அனுகூலமான செயல்கள் அப்படின்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன? மாமிசம் சாப்பிடக்கூடாது, போத மருத்துவ வர்த்துக்களை எடுத்துக்க கூடாது, தகாத பாலுறவு கூடாது, ஒண்ணு மறந்து போயிட்டேனே, போதை கொடுக்காது, பாலுறவு கூடாது, சூதாடக்கூடாது. நோ கேம்பிளிங். சூதாடக்கூடாது. நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ். அப்புறம் வந்து நோ இது என்ன சொல்றது, இந்த டாக்ஸிக் ஐட்டம்ஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் நோ இல்லிசிட் செக்ஸ் அப்படின்னு இந்த 4 வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து கடைபிடிக்கணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ண நம்ம வந்து கடைபிடிக்கணும். நான் எனக்கு தெரியும், நானும் என்னன்றது தெரியும், ஆனா நான் முயற்சி பண்றேன் அப்படின்றது. என்ன அப்படின்னா, இந்த டீ காஃபி அப்படின்றது கூட வந்து டீ காஃபி வந்து அதுவும் வந்து டாக்ஸிக்ல தான் வந்து வருது. அதே மாதிரி அந்த மீட் ஈட்டிங்ன்றது கூட என்ன பாத்தீங்க அப்படின்னா, அது வந்து நம்ம ஆனியன் கார்லிக்கும் வந்து அதுக்கு வந்து கூடாது. என்னால எல்லாம் பண்ணிட முடியுங்க, அந்த காஃபியை மாத்திரம் என்னால விடவே முடியலங்க அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த வைராகியம் வேணும், நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வைராகியம். அது வந்து நம்ம பகவான் கிட்ட வந்து சங்கல்பம் எடுத்து பகவான்கிட்ட நின்று சங்கல்பம் எடுத்தாச்சு அப்படின்னா என்ன எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து 21 எனக்கு வந்து அந்த ஷெல்டர் ஃபார்ம் வந்து சைன் பண்ண சொல்லி சொன்னாங்க மாத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரே வேலைதான், நான் வந்து காஃபி மாத்திரம் தான் வந்து குடிச்சிருந்தேன். எனக்கு டீ இல்லைன்னா கூட பரவாயில்ல, காஃபி மாத்திரம் காலையில எழுந்த உடனே இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து காஃபி வந்து குடிப்பேன். ஸோ எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டுல வந்து, நீ காஃபில இப்படி சாப்பிடாது இருப்ப அப்படின்னு. பகவான்கிட்ட போய் நின்றுட்டேன். எனக்கு வந்து நீ பண்ணணும், நான் உன்னோட பக்தியா வரணும் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா, இந்த காஃபியை நான் நாளையில தொடக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து சங்கல்பம் பண்ணேன். நல்ல மறுநாளை காலையில எனக்கு அதுதான் வந்து மிரக்கல் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இவங்க வேற ஃபேமிலி, அவங்க வேற ஃபேமிலி, அதுதான் வந்து மிரக்கல் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். மறுநாளைக்கு எனக்கு அது தோணவே இல்லை, சாப்பிடணும் போகணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணவே இல்லை. அப்ப நினைச்சு நான் ஓகே, பகவான் வந்து விருப்பம் இருக்கு நான் பண்ணணும் அப்படின்னு, அந்த அவருடைய பாதையில நான் வரணும் அப்படின்னு. ஸோ அந்த 4 எக்ஸிக்யூட்டிவ் அந்த மிச்சதெல்லாம் எனக்கு வந்து இது இல்லை. அந்த ஆனியன் கார்லிக் கூட நான் வந்து எனக்கு ரொம்ப, நான் சின்ன இதுல இருக்கும்போது நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஆனியன் கார்லிக்கே நான் சாப்பிடவே மாட்டேன். இன்ஃபேக்ட் நான் வந்து என் சிஸ்டர் வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போது உப்மால எல்லாம் வந்து ஆனியன் போடுவாங்க, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவேன் நான், அந்த மாதிரி வந்து சாப்பிடணும். ஸோ அப்பெல்லாம் இருக்கும்போது கூட என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆனியன் கார்லிக் எனக்கு பிடிக்காது. அப்புறம் வந்து பசங்க இதுன்னு வரும்போது நம்ம எல்லாத்தையும் ஆனியன் போட வேண்டியதா போயிடுது. இது என்ன பண்ண போறேன் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன், எனக்கு வேண்டாம்னா வேண்டாம் அப்படின்னு. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து பண்ணித்தரேன், அதுவும் வந்து நான் கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இருப்பேன் நான், அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டிசைட் நம்மளுடைய டிசிஷன் தான், நாம தான் வந்து டிசைட் பண்ணணும் நம்மளுக்கு இது தேவையா அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணணும். அப்ப நான் வந்து அது வந்து இது பண்றது. இப்போ என்னோட பசங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, உனக்கு இப்ப நீ இப்ப சாப்பிடல அப்படின்னா அது எங்களுக்கும் நீ பண்ணித்தர வேண்டாமா அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. நீங்க நான் குக் பண்ணி எடுத்துன்னு போறேன் அப்படின்னா வேணாம், வெங்காயம் இல்லாத நீ எனக்கு பண்ணி கொடு, எனக்கு வேணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அதுதான் வந்து அப்படின்றது. என்னோட இவரும் அப்படிதான், என்னோட சன் இல்லாமும் அதேதான் வந்து இது பண்றாரு. அது எங்களுக்காக நீங்க வந்து பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அது கொடுத்தா போதும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து
என்ன அப்படின்னு இதெல்லாமும் நான் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா பகவானுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு நினைச்சேன். அதனால நான் இப்போ இதுல வந்து வெங்காயம் ஷெல்ஃப்ல வந்து வெங்காயம் பூண்டு அது எல்லாமே வந்து இருக்காது. இந்த ரெகுலேட்டர் பிரின்சிபல்ஸ் நாம வந்து டிசைட் பண்ணணும். இந்த ஆனியன் கார்லிக் சாப்பிடக்கூடாது. நம்ம இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனியன் கார்லிக் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து டீ காஃபி கூடாது அப்படின்றது. மிச்சதெல்லாம் வந்து மாமிசம் அப்படின்றது அது வந்து அதுவும் வந்து யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க வந்து டிசைட் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. கேம்பிளிங்ன்றது சூதாட்டம்ன்றது கூடாது. சூதாட்டம்ன்றது என்ன அப்படின்னா ஈவன் இந்த இதெல்லாம் பண்றது கூட சூதாட்டம் தான். நான் சொல்றது அந்த ஷேர் மார்க்கெட் எல்லாம் வந்து சொல்றாங்களா அதுவும் வந்து சூதாட்டம் தான். அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும். என்ன அப்படின்னா நீ என்ன உழைச்சு சம்பாதிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்திருப்போம். இதை என்ன ஒரு 1000 ரூபாய் கொடுத்தான்னா ஒரு வாரத்துல 2000 ரூபாய் ஆகும் அப்படின்றதெல்லாம் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதுல கொண்டு போய் பணத்தை போடுவாங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு மாசம் வரைக்கும் ரொம்ப எல்லாமே நம்ம சொன்னதை அவன் பண்ணுவான். ஒரு மாசம் கழிச்சு அப்படியே நம்ம வந்து நம்பிக்கை வந்துடும். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஓடிடும். பணம் அத்தனையும் வந்து போயிடும் அப்படின்றது. அதனால நம்ம குறுக்கு வழியில எதுவுமே வந்து சம்பாத்தியம் வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து நேர் வழியில வந்தாதான் அது நல்ல சம்பாத்தியம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து கண்டிப்பா சொல்லலாம். கண்டினியூஸ் கல்டிவேஷன் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னா இங்க 6 வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, பகவானுக்கு எதெல்லாம் உற்சாகம் தந்தோ அந்த 6 நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நம்ம வந்து எப்பவுமே உற்சாகத்தோட இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும், பொறுமையான இருக்கணும், பொறுமையோட இருக்கணும். அப்புறம் வந்து இந்த சாதனா பக்தி வந்து பண்ணணும். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தர்கள் இல்லாத அந்த சங்கத்துல இருந்து நம்ம வந்து அந்த சங்கத்துல இருந்து நம்ம வெளியில வந்து பக்தர்கள் கிடையாது அந்த சங்கத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்றது வந்து இருக்கணும். யாரெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி ஆச்சாரியர்கள் இப்ப பிரசன்ட் ஆச்சாரியரோட முந்தின ஆச்சாரியர்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து பகவானுக்கு வந்து உகந்தது அப்படின்னு. இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தத்த கர்ம பிரவர்த்தனால 2 டிவிஷன் வந்து நியமங்கள் ஒண்ணு வந்து யமா அது நம்ம வந்து 6வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தா அஷ்டாங்க யோகத்துல யமா அப்படின்றது நியமான்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புற புற தூய்மை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வெளியில இருக்கக்கூடிய தூய்மை என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து தினம் வந்து குளிச்சுட்டு பண்றது போறது அப்படின்ட்டு வந்து ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நியமங்கள் அப்படின்னு வரும்போது உட்புற தூய்மை அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ நம்ம உட்புற தூய்மை எப்படி ஆக்கலாம் அப்படின்னா இந்த 9 ப்ராசஸஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இந்த வெளிப்புற தூய்மை என்ன அப்படின்னா இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நியமங்கள் உட்புற தூய்மை வெளிப்புற தூய்மை அப்படின்ட்டு வந்து அப்புறம் வந்து சங்கத்தியாக அதாவது நம்ம எங்கெல்லாம் வந்து பகவானை பத்தி வந்து பேசுறாங்களோ அந்த இடத்துல நம்ம அசோசியேட் பண்ணணும். எந்த இடத்துல எல்லாம் வந்து அனாவசிய பேச்சுக்கள் நடக்கிறதோ அந்த இடத்துல நம்ம வந்து இருக்கக்கூடாது. வேர்ல்ட்லி மைண்டட் பீப்புள் அப்படின்ட்டு வந்து ஏத்தியஸ் அண்ட் மாயாவர்ஸ் என்ன அப்படின்னா பகவானை பத்தி வந்து பொறாமை கொள்பவர்கள்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது சொல்றாங்க. அடுத்தது வந்து யாரெல்லாம் வேர்ல்ட்லி மைண்டட்னா சென்ஸ் என்ஜாய்ஸ்னா நம்ம புலன்களை வந்து நம்ம பொம்மையில பறந்ததே வந்து நம்ம புலன்களை வந்து அனுபவிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து இருக்காங்க. நாத்திகவாதிகள் அப்படின்ட்டு அந்த பகவான் பேர்ல வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. அண்ட் தோஸ் ஹூ ஃபாண்ட் சென்ஸ் என்ஜாயர்ஸ் அப்படின்னு யாரெல்லாம் வந்து புலநுகர்ச்சியில் இருக்காங்களோ அவங்கள பார்த்தா ரொம்ப பிடிக்கக்கூடியவர்கள்லாம் கூட இருக்காங்க. இவங்கதான் வந்து இந்த ஜடபூமியோட திருப்பி திருப்பி வரக்கூடிய நபர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து ஆப்போசிட் செக்ஸ்ல ரொம்ப அட்ராக்ஷன் வந்து இருக்கக்கூடிய. அடுத்தது வந்து வெமனைசர் அப்படின்னா சில பேர் வந்து ஒருத்தர்கிட்ட இல்லாம நீங்க நிறைய வந்து பார்த்திருப்பீங்க. வெமனைசர் அப்படின்னா ஒரு மனைவி இல்லாம 2 மனைவி 3 மனைவி 4 மனைவி 5 மனைவி அப்படின்ற மாதிரி எல்லாம் வச்சிருக்கக்கூடியவர்கள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது வந்து திகட்டாது அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து ஹிப்போக்ரிட்டிக்லி டிவாவுட் அப்படின்னு. ஹிப்போக்ரிட்டின்னா ஒரு இந்த தன்மை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஹிப்போக்ரிட்ஸ் வந்து சொல்லுவாங்க. தமிழ்ல இருந்து சொல்லுவாங்க ஹிப்போக்ரசி அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம பின்னாடி இன்னொரு மாதிரி வந்து பேசுவாங்க. அவங்க எல்லாமே வந்து ஹிப்போக்ரிட்ஸ் அப்படின்றது. நம்ம கிட்ட வந்து சரியான நடத்தை இருக்க இல்லாதவர்கள் அவர்கள் எல்லாமே வந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சதோபிருதி அதாவது ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ் அப்படின்ட்டு வந்துச்சு.
அது வந்து பகவானுக்கு உகந்தது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய பக்தர்கள். முன்னாடி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் எல்லாருமே வந்து பகவானுடைய பக்தர்கள். அவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ண உணர்வுல எப்படி செயல்படணும் அப்படின்றது எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க தான். அந்த ஆச்சாரியர்களுடைய பாத வழி வழியில நம்ம நடக்கணும் அப்படின்ட்டு வந்து அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு சக்சஸ், வெற்றி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எதுல வெற்றி அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வு நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். யாரெல்லாம் அந்த சங்கத்துல இருக்காங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து ராதாராணியோட ஸ்வரூபி அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த பகவானுடைய ஸ்வரூபமும் ராதாருடைய ஸ்வரூபமும் வந்து கலந்து இருக்கக்கூடியவர். அந்த அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்தர் எப்படி இருக்கணும் அப்படின்றது ஒரு அவதார புருஷனாக வந்தாரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு பக்தனாக இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கு அத வந்து இப்ப எக்ஸாம்பிளா காமிக்கிறதுக்காக பகவான் இது வந்து 6 கோஸ்வாமிகள். 6 கோஸ்வாமிகள் வந்து இங்க வந்து அவங்க வந்து இந்த கிருஷ்ண உணர்வை எப்படி நம்ம வந்து செயல்படுத்துறது அப்படின்ற இதுல வந்து நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, அப்புறம் வந்து நிறைய மதாஜி 2 பேரு டக்குன்னு மறந்துபட்டு ரகுநாத தாச கோஸ்வாமி அப்படின்றவரு. இன்னொருத்தர் வந்து ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி. அதான் அதுவும் அந்த வந்து வருவாங்க. அதுல எல்லாருமே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் அதுல வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில போஸ்ட்ல இருந்தாங்க. நிறைய பெரும் பணக்காரங்களாங்க. பகவானுடைய இது வேணும், வழி அந்த பாதையில நம்ம போகணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கு வந்துட்டாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து 5 குருமார்கள், நம்மளுக்கு முந்தைய இருக்கக்கூடிய குருமார்கள் பத்தி இங்க வந்து நம்மளுடைய முந்தைய குருமார்கள் நம்மளுக்கு எப்படி தெரியாது இருக்கு அது. நம்மளுடைய முந்தைய குருமார்கள் நம்மளுக்கு வந்து பிரபுபாதர் வந்து தெரியும். இவங்களோடதெல்லாம் படிக்கிறோம்ல, அதனால தெரியறது. எங்க நீங்க ரெடி ரெக்னரா எங்க இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய பகவத்கீதையில 40வது பக்கத்துல இவங்களை வந்து பத்தி கொடுத்திருக்கு. பக்தி வேதாந்த் சுவாமி பிரபுபாதா. அடுத்தது வந்து பக்தி, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், கௌர கிஷோர், பக்தி வினோத தாக்கூர், அடுத்தது வந்து ஜெகநாத். இவங்க 5 நம்மளுக்கு 5 தெரிஞ்சா வந்து சோ பிரபுபாதர், பக்தி சித்தாந்த தாக்கூரார், இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கௌர கிஷோர், இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி வினோத தாக்கூர், அடுத்தது வந்து அவர் வந்து ஜெகநாத், பலதேவர் வச்சுதாங்க ஜெகநாதர். இவங்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ் அப்படின்ட்டு வந்து. இப்ப நம்மளுக்கு யாருக்கு குருமாரு, குரு மகாராஜ் யாரு? ஜெயபாதா மகாராஜ். ஜெயபாதக மகாராஜ் அவர் தான். ஜெயபாதக சுவாமி மகாராஜ் அவர் தான் வந்து நம்மளுடைய இஸ்கானுடைய மாயாப்பூர் இஸ்கானுடைய சீஃப் ஹெட் அப்படின்ட்டு வந்து அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து தீட்சை கொடுக்கக்கூடியவர் அப்படின்ட்டு. இதோட இந்த வேர்ஸ் வந்து முடிஞ்சது. இதுல கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்ப்போம். 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் என்னெல்லாம் வந்து சொல்ல முடியுமா? ஸ்ரவணம், கீர்த்தனம், வந்தனம், தாஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், ஆத்ம நிவேதனம். ஓகே, அடுத்தது வந்து வாட் இஸ் த மீனிங் ஆஃப் அவஷ்ய ரக்ஷிபே கிருஷ்ணா? புக்ல வந்து கொடுத்துருக்கு. போன் பண்ண அவஷ்ய ரக்ஷிபே கிருஷ்ணா. அப்படியே கோ த்ரூ. அப்ப வந்து தத் கர்ம பிரவர்த்தனாத் எழுது. 2 ஆஸ்பெக்ட் ஆஃப் கர்ம பிரவர்த்தனாத் என்னன்னு சொல்ல முடியுமா? ஸ்லைடோட நான் காமிக்கிறது. தத் கர்ம பிரவர்த்தனம் இன்னும் வந்து என்ன அப்படின்னா 2 கேட்டிருக்காங்க. நம்ம எதை ஃபாலோ பண்ணணும்?
ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. யமா நியமா. அப்புறம் வந்து யமா நியமா கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து 2 டிவிஷன்ஸ் ஆஃப் தத் கர்ம பிரவர்த்தனா வந்து யமா நியமா தான் வந்து நியமாங்கள் அப்படின்றது வந்து 9 விதமான நவவித பக்தியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வந்து யமா அப்படின்றது வந்து எதெல்லாம் வந்து அன்பேவரபிள் ஆக்டிவிட்டிஸ், அதாவது பகவானுக்கு எதெல்லாம் உகந்தது இல்லையோ அதை வந்து செய்ய முடியும். இங்க வந்து சொன்னோம். இது வந்து பார்த்தேன். இது அந்த அவசிய ரக்ஷிபேனா என்ன? ஷோயிங் மர்சி தானே. காப்பாத்துறது. அவங்களுடைய கருணை என்பது காட்டி அவசியம் அப்படின்னால நிச்சயமாக அவங்களுடைய கருணை எங்கனை காப்பாற்ற வேண்டும். எதுல இருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா இந்த 2வது மந்திரத்துல சொல்ற மாதிரி இந்த 6 இதை வந்து அதுல இருந்து என்னை வந்து மீட்டு என்னை வந்து ரட்சிக்க வேண்டும் பகவானே அப்படின்றதுதான் வந்து அறைகள். தாட் 4வது முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். அது வந்து ஸ்லைட்ஸ் வந்து கம்மி தான். இல்லாம 4வது இன்னொரு 15 நிமிஷமோ 10 நிமிஷம் ஆகும். சோ 4வது ஸ்லோகம் வந்து எதை பத்தி சொல்றது அப்படின்னா, நம்ம ஒரு சாது சங்காக்கு போனோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா என்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, நீங்க எப்படி இதுல வந்தீங்க, முதல்ல எப்படி இருந்தீங்க அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் பழக்கமா போயிடுது அப்படின்னா நம்ம அந்த சாது சம்பவம் அவங்ககிட்ட வந்து கேட்கணும். நம்ம எடுத்த உடனே நம்ம இன்னைக்குதான் நான் கோவில் போறேன் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு வரும்போது அவங்க கிட்ட போய் நீ நேர போய் அவங்க கிட்ட வந்து நம்ம கேட்க முடியாது. நீங்க எப்படி இதுல வந்தீங்க அப்படின்னு நம்ம வந்து அவங்க உங்களை எடுத்து பார்ப்பாங்க. உங்ககிட்ட நான் ஏன் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜெல் பண்ணிக்கணும். அதாவது நம்ம அவங்க கிட்ட பேசி நம்ம வந்து ஒரு வாரம் பழக ஆரம்பிக்கணும் அப்படின்னு பழக ஆரம்பிச்சிட்ட அப்புறம் நம்ம வந்து அந்த சாது சங்காத நம்ம வந்து என்னெல்லாம் வந்து கேட்கணும் அப்படின்றது, நம்மளுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் வருதோ அவங்ககிட்ட வந்து 3வது பார்த்தோம். 4வதுன்னா என்ன அப்படின்னா டெக்ஸ்ட் 4ல வந்து 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது எதை நம்ம வந்து பரிமாற்றம் இருக்க வேண்டும் நம்ம கிட்ட அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் லெசன் மென்ஷன் one's desires and ambitions develop according to the company one keeps. நம்ம எப்படி அப்படின்னா அந்த எப்படி வந்து இவர் சொல்ற மாதிரி ஃபேமஸ் பிளே ரைட்டர் இருப்பாரு அவங்க சொல்றாங்க, நீ வந்து உன்னுடைய நண்பனை காட்டு, நான் நீ எந்த எப்பேற்பட்டவன் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி, உன்னோட நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாரோட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கேன்னு அவனை வந்து காமி, நீ எப்பேற்பட்டவன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி நாம வந்து எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய அசோசியேஷன் பொறுத்தது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்மளுடைய பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பக்குவம் அடையுது. எதுக்கெடுத்தாலும் நம்ம கிருஷ்ணர் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வி ஆர் இன் த ரைட் அசோசியேஷன் அப்படின்னு. அதை விட்டுட்டு காலத்தால எல்லாம் நான் வந்து பகவத்கீதை பாகவதான் வந்து சொல்லுவேன், சாயங்காலம் வந்து நான் வந்து கொழாடி சண்டை போடுற மாதிரி நான் சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னோட சங்கம் வந்து ஒண்ணுமே இல்லை. அது வந்து என்ன கிருஷ்ணத்துக்கு வந்து கொண்டே போகாது. அதுதான் நம்ம யாரோட நம்ம அசோசியேட் பண்றோமோ அந்த மாதிரிதான் நம்ம இருப்போம் அப்படின்ட்டு வந்து சங்கா சஞ்சாயத்தே காமா அப்படின்ட்டு பகவான் வந்து இதுல வந்து சொல்றாரு. 2வது அத்தியாயத்துல 62வது ஸ்லோகத்துல இது வந்து சொல்றாரு. therefore if you want நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம ப்ரோக்ரஸ் ஆகணும் அப்படின்னா இப்ப யாரோட சங்கத்துல இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வு உள்ள பக்தர்களோட நம்ம அந்த அசோசியேஷன்ல தான் நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த அசோசியேஷன்ல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம வந்து இட் ஆல்சோ பிகின்ஸ் டு எக்ஸ்பிளைன் ஹவு ஒன் ஷுட் அசோசியேட், நம்ம எப்படி வந்து அவங்க கிட்ட போய் அசோசியேட் பண்ணிக்கணும். எடுத்த உடனே இப்ப சொன்னேன் இல்லையா, நான் ஃபர்ஸ்ட் டைம் கோவில் போறேன், நேரம் போறேன், யாரோ ஒருத்தர் பாக்குறேன் நானு, என்னங்க நீங்க வந்து எப்படிங்க நீங்க வந்து இந்த அசோசியேஷன்ல வந்தீங்க, கிருஷ்ணோட பக்தி வந்து உங்களை முதலே வந்துட்டா இல்ல இப்பதான் வந்துட்டா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து
நம்ம வந்து ரைட் ட்ராக்ல இல்ல அப்படின்ற அர்த்தமா இருக்கு. ஸோ அவங்க நினைச்சுப்பாங்க இவங்க யார் என்ன இதுல வந்து இதுலயும் ஏதாவது பத்திரிகையில வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்மளை வந்து பார்ப்போம். நம்ம வந்து ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ் நம்மள வந்து ட்ரீட் பண்ணவே மாட்டோம். என்ன அப்படின்னா ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆன் ஹவு டு அசோசியேட் வித் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் ஆர் ஃபவுண்ட் இன் டெக்ஸ்ட் 5 and 6. நம்ம வந்து ஒரு பக்தர்கிட்டையும் எப்படி அணுக வேண்டும் அப்படின்றதும் இருக்கு. இப்ப நம்ம வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பமா இருக்கக்கூடியவர்கிட்ட வந்து பேசுறதுன்றது ஒரு மாதிரி. நம்ம வந்து ஒரு சீனியர் டிவோட்டியா இருக்காரு, அவர்கிட்ட பேசுறது அப்படின்றது ரொம்ப வந்து பார்த்து நம்ம வந்து பேசணும். இதான் வந்து இந்த வாச்சோ வேகம். இப்ப அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த கோவிலோட ஹெட்டோ இல்ல அந்த கோவிலோட சீனியர் டிவோட்டின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட நம்ம பேசுறது வந்து பாத்தீங்க அப்படின்னு ரொம்ப பார்த்துதான் வந்து பேசணும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நிறைய விதமான பக்தர்கள் வந்து வருவாங்க. ஒரு பக்தருக்கு வந்து இந்த பகவானை அலங்காரம் பண்றதுலாம் வந்து பிடிக்கும், இன்னொரு பக்தருக்கு வந்து கிளீன் பண்றது வந்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் வந்து இருக்கும். ஜெய மகாலட்சுமி மாதாஜி will explain. மாதாஜி உங்களுக்கு வந்து இருக்காங்க இல்லையா மாதாஜி, இந்த மாதிரி விதவிதமான பக்தர்கள் வந்து இருக்காங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா மாதாஜி, ஆஹ் நிறைய பக்தர்கள் இருக்கா. உம் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ரகம். ஆமா. எல்லாத்தையும் நம்ம வந்து பொறுமையா ஏதோ அவங்க அவளோட இதை முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிருஷ்ணரை எடுத்து சொல்லி நம்ம அப்புறம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து அவங்க இது பண்ணினாக்கா கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ணரோட பாதைக்கு வருவாங்க. பக்தர்கள் வந்து சில பக்தர்கள் வந்து ஏதோ சொன்னாங்க நான் வந்தேன், என்ன பண்ணுவாங்க என்னன்னு தெரியல எனக்கு அப்படின்ட்டு வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும் அப்படின்றதும் இருக்கு. எடுத்த உடனே இல்லைங்க நீங்க உட்காருங்க நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணியில் நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, மறுநாளைக்கு அவங்க வரவே மாட்டாங்க. இல்ல ஒண்ணுமே இல்லைங்க, நானும் அப்படிதாங்க இருந்தேன், முதல்ல எனக்கு டவுட்டோட தான் நான் வந்தேன், கொஞ்சம் கொஞ்சமா நான் வர எனக்கு இந்த அசோசியேஷன் ரொம்ப பிடிச்சு போயிடுது, இவங்க பாடுற விதம் பிடிச்சிருக்கு, இவங்க பேசுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து ஒருவர் இந்த பிரசாதம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் வருது, அதை வந்து நான் தெரிஞ்சுட்டேன். இதாங்க நான் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்ல எடுத்த உடனே நம்ம என்னெல்லாம் கத்தணும் அத்தனையும் உட்கார வச்சு சொல்ல முடியாது. அவங்க கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், இவங்க ஏதோ லெசன் எடுக்கிறாங்க, இவங்ககிட்ட அடுத்ததான் நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க, நம்ம பார்த்தாலே அந்த பக்கம் ஓடிடுவோம். அதனால நம்ம எப்பவுமே வந்து அணுகுமுறை வந்து ரொம்பவே வந்து அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, எப்படி வந்து நம்ம அணுக வேண்டும், எப்படி பேச வேண்டும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. அது வந்து 5வது 6வதுல வந்து நம்ம அதை பார்ப்போம். இந்த 4வது ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ததாதி பிரதிருப்னாதி யம் ஆக்யாதி பிருச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷத்வீதம் பிரீதி லக்ஷணம். ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ததாதி பிரகிருஹணாதி குஹ்யம் ஆஹ்யாதி பிருச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீதி லக்ஷணம். ஹரே கிருஷ்ணா. ததாதி பிரதிகிருஹ்ணாதி கிரஹணாதி குஹ்யம் அக்யாதி பிரச்சதி பன்கிட் போஜ்யாதே பூம்கிட் போஜ்யாதே சைவ சத்விதாகம் பிரதிலக்ஷணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ததாதி பிரகிருஹ்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிருச்யதி புங்க்தே போஜயதே சைவ லக்ஷணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வச்சுட்டு புக் வச்சுட்டு இருக்கல நீங்க? நேத்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன் சண்டே. வெரி குட், எக்ஸலென்ட் எக்ஸலென்ட். இந்த வருஷம் பிறந்த நான் போகவே இல்லை, மகான் போய் பார்க்கணும். அன்னைக்கு ஏகாதசி வேற, போய் வாங்கிட்டு வந்துட்டோம். நேத்து இப்ப இது சண்டே. சண்டே ஏகாதசி. ததாதி பிரதிகிருஷ்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷத்விதம் பிரீதி லட்சணம். இதுல வந்து மொழிபெயர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெகுமதிகளை தானமாக கொடுத்தல்.
வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா தானமாக கொடுக்கறது அப்படின்னா நிறைய கிஃப்ட் வந்து நம்ம வந்து கொடுக்கறது. அப்படி வந்து தானமாக அளிக்கப்படும் அக்செப்டிங் சேரிட்டபிள் கிஃப்ட்ஸ், அதுதான் வந்து சொல்றோம். தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், அதை வந்து ஏத்துக்கணும். ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிறதுக்கும் ரெடியா இருக்கணும். இப்ப நான் வந்து உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னா அதெல்லாம் வேணாங்க எனக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அப்படின்னா என்ன, எனக்கு வந்து உங்ககிட்ட வாங்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால யாராவது வந்து தானமா கொடுக்குறாங்க, கோவிலுக்கு நம்ம போறோம், கோவில்ல வந்து அவங்க பிளவுஸ் பிட்டோ இதெல்லாம் இது வச்சு தராங்க, கூடார வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு தராங்க அப்படின்னா இல்ல அதெல்லாம் வேண்டாம்னு நம்ம சொல்லணும், வாங்கிப்போம் இல்லையா? அதனால யூ அக்செப்ட். தானமாக அளிக்கப்படும் வெகுமதியை ஏற்றணும், தானமும் கொடுக்கணும், அந்த இதுவும் வந்து ஏற்றுக்கணும். அப்புறம் வந்து மனதை நம்பிக்கையுடன் ஒருத்தரிடம் வந்து வெளிப்படுத்தும். நம்ம வந்து ஒருத்தரை வந்து நம்மளுக்கு வந்து பிடிச்சு எடுத்து அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம எது சொன்னாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையானவர்கள் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அது வந்து இந்த இன்கொயரி கான்பிடென்ஷியல், அதாவது நம்பிக்கையுடன் நம்ம விசாரிக்கணும். நம்ம எது பேர் நம்பிக்கையிடம் அப்படின்னா அவங்க பேர்ல நம்பிக்கை வச்சு நம்ம விசாரிக்கணும். நான் இவங்ககிட்ட கேட்கிறேன், இவங்க எனக்கு வந்து பதில் சரியா சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் கேட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றது இருக்கும். கான்பிடென்டா இருக்கணும். அடுத்தது வந்து பிரசாதம் ஏற்றல். பிரசாதம் யாராவது தராங்க அப்படின்னா இல்லைங்க எனக்கு வேண்டாங்க பிரசாதம் அப்படின்ட்டு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது மரியாதை கிடையாது. யாருக்கு மரியாதை கிடையாது? பகவானுக்கு. பகவான் சாப்பிட்டுட்டு அது கொடுத்துருக்காரு நம்மளுக்கு, அதை ஏத்து கண்டிப்பா நம்ம ஏத்துக்கணும். ஏத்துக்கல அப்படின்னா அது யாருக்கு பாவம் அப்படின்னா யார் வேண்டாம்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பாவம். அடுத்தது வந்து பிரசாதம் அளித்தல், அக்செப்டிங் பிரசாதம் அண்ட் ஆஃபரிங் பிரசாதம். இப்ப நம்ம ஏதாவது கோவில் போறோம் அப்படின்னா நம்ம வந்து பிரசாதம் வந்து பகவானுக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு நம்ம பிரசாதம் பண்ணி வீட்டுல இருந்து பண்ணி எடுத்துட்டு போனோம். இங்க வந்து நம்ம இஸ்கான்ல வந்து நம்மளுக்கு வந்து அது தீட்சை பெற்றவர்கிட்ட தான் வந்து அல்ல இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா ஜெயபால் மாதாஜி, ஆமா தீட்சை மாதாஜி. யார்? அதுவும் பிராமண தீட்சை எடுத்தவாதான் அவ இது ஆமா பண்ணுவா. ஆமா அக்செப்ட் பண்ணுவாங்க. தீட்சை வாங்கியிருக்கணும். தீட்சை வாங்கிட்டு அது வந்து பிராமணா குவாலிட்டிஸ் வந்து இருக்கணும். கண்டிப்பா வந்து அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் சொல்றாங்களே, அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருந்து நாம வந்து எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னா, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஆனா எங்க வீட்டுல சாப்பிடுவாங்க, நான் என்ன பண்ணுவேன், அந்த பிரசாதத்தை நான் எடுத்துட்டு போறேன், அது எப்படி அவங்க வேண்டாம்னு சொல்லலாம் அப்படின்றது நம்ம ஆர்கியூ பண்ணணும். ஏன் அப்படின்னா பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதை நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம், அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அந்த அபராதம் யாருக்கு? நம்மளுக்கு தான் வந்து பாவம் வந்து செய்யும். ஏற்கனவே நம்ம நிறைய பாவம் பண்ணிதான் நம்ம இந்த பூமியில வந்து பிறந்தோம், இது நம்ம ஏன் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால என்ன சொல்றாங்களோ அதை சைலண்டா பண்ணிடணும். தான் வந்து சித்தம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் வந்து இதுக்கு போன போது என்ன, இங்க வந்து மத்ஸ்யா கோவில்னு ஒண்ணு இருக்கு, சின்ன மிஷனோடது. அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் போன போது யாரோ வந்து பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் வந்து சுண்டல் பண்ணி எடுத்துட்டு போனேன். ஸோ அவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் வந்து பாக்குறாரு நம்ம நாமம் வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம், அப்புறம் வந்து துளசி இது தலை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உடனே அவர் வந்து ஆஃபரிங் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் வந்து விநியோகமும் வந்து பண்ணு. ஸோ நம்ம வந்து ஒரு கோவில் போறோம் அப்படின்னா பழம் வாங்கிட்டு போறோம் இல்லையா? ஸோ அந்த பகவானுக்கு வந்து பழம் வாங்கிட்டு போவோம், பெரியவங்களை பார்த்தா பழம் வாங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம் இல்லையா? அந்த பழம் வந்து வாங்கிட்டு போனோம், அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணணும். அவங்க ஏதாவது கொடுத்தானா நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். நான் கொடுக்கறது நீங்க அக்செப்ட் பண்ணணும், ஆனா நீங்க கொடுக்கறத நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதுதான் வந்து 6 விதமான பரிமாற்றங்கள். இது வந்து எதால நம்ம தரோம் அப்படின்னா அவுட் ஆஃப் லவ். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க, ஒரு லேடி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிளம்பி போகும்போது நம்ம வெத்தலை பாக்கு பூப்பழம் எல்லாத்தையும் வச்சு தரோம். ஒரு பணம் வச்சு கொடுப்போம், பிளவுஸ் பிட் இருந்தாங்கன்னா பிளவுஸ் பிட் வச்சு கொடுப்போம். அது வந்து அவங்க வந்து இது வந்து சேரிட்டியா நம்ம வந்து சொல்லும் போது என்ன கொடுக்கணும்னா, இது நம்ம வீட்ல இருந்து போறதுனால ஓம் தத் சத் இதி அப்படின்னு நம்ம ஓம் தத் சத் அப்படின்னு வந்து சொல்லி இது வந்து பகவானே நான் உனக்காக நான் அவங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்னா அது வந்து தானமாக வழங்கும். அவங்க என்ன பண்றாங்க, அதை அக்செப்ட் பண்றாங்க. இப்ப நீங்க எங்க வீட்டுக்கே வருது இல்ல, அதனால நான் உங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு வந்திருக்கேன் அப்படின்னா இல்லைங்க நான் உங்க வீட்டுக்கு வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றேன். நீ கொடுக்கும்போது நான் வாங்கிட்டேன், நான் கொடுக்கும்போது நீ வாங்கிக்கிறேன், அதுதான் வந்து பரிமாற்றம் அப்படின்ட்டு வந்துச்சு. இப்ப நான் எனக்கு ஒருத்தர் பேர்ல நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நான் அவங்க கிட்ட வந்து கான்பிடென்டா என்னோட மனசுல என்னெல்லாம் தோன்றதோ, எந்த சந்தேகங்கள்லாம் வந்து தோன்றதோ அவங்க கிட்ட வந்து பேசுவேன். என் மனசை வந்து இது பண்ணிக்காம. இப்ப நான் வந்து உங்ககிட்ட வந்து சொன்னேன் இல்லையா, நான் வந்து காஃபி டீ எப்படி விட்டேன் அப்படின்னு, எனக்கு ஹேவ் த கான்பிடன்ஸ். அதனால எனக்கு வந்து மாதாஜின்னு நான் என்கொயர் பண்ணேன்,
மாதாஜி நீங்க வந்து சொல்லுங்க டிவோட்டிஸ் எல்லாம் எத்தனை வண்டிகள் அப்படின்ட்டு சொல்லுங்க. அது அவங்க பேர்ல வந்து நம்பிக்கை இருக்கு, அவங்க வந்து கரெக்டா சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்ப நான் வந்து பிரசாதம் வந்து நான் வந்து பகவான் கோவில் போறேன், பிரசாதம் வந்து நான் வந்து இப்ப நான் வந்து தீட்சை பெற்றேன் அப்படின்னா, நான் பிரசாதம் பண்ணிட்டு போறேன் அப்படின்னா நான் ஆஃபர் பண்ணேன். இதுதான் வந்து பரிமாற்றம் அப்படின்ட்டு வந்து 6 loving exchanges. சொசைட்டி இஸ் நரிஷ்ட் பை தம். சொசைட்டி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இருந்துட்டு அப்படின்னா சொசைட்டில என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து சொசைட்டி வந்து வளர்க்கின்றோம், நல்ல விதமாக நம்ம வளர்க்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். யூஆர் நரிஷிங். நரிஷ்மெண்ட் அப்படின்னால என்ன, நிறைய வந்து நியூட்ரியன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற அர்த்தம். சொசைட்டிக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் கொடுத்தாச்சு அப்படின்னா அது நல்ல சீராக வளரும். அதை விடுத்து நம்ம வந்து அந்த நாஸ்டி திங்ஸ், அதாவது இதெல்லாம் வந்து துஷ்டம் அப்படின்ற துஷ்டர்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த விதமான செயல்களை நான் சொசைட்டிக்கு செஞ்சேன் அப்படின்னா நான் அவங்களுக்கு வந்து தீமை தான் வந்து செய்வேன். ISKCON has been established to facilitate 6 loving exchange between devotees அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ ISKCON இது வந்து எதுக்கு ஏற்படுத்தினதே என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து இந்த அன்பு பரிமாற்றங்கள் வந்து இருக்க வேண்டும், 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். கம் இன் பேர்ஸ், ரெசிப்ரிகேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். கிவிங் அண்ட் டேக்கிங். கம் இன் பேர்ஸ்னா ரெண்டு பேரா வாங்குவோம். ரெசிப்ரிகேட் அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து நான் கொடுக்கறத நீ வாங்கிப்ப, நீ கொடுக்கறத நான் வாங்கிப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். கிவிங் அண்ட் டேக்கிங் அசோசியேஷன். நான் என்ன கொடுக்கறேனோ அப்புறம் வந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது இந்த அசோசியேஷன் தான் வந்து வேணும். ஒரு வழியாவே இருக்கக்கூடாது. நான் வந்து ஒரு கோவில் போவேன், அங்க போய் நான் பிரசாதம் சாப்பிடறதுக்கு தான் போவேன், நான் எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்க வேண்டும். ஸோ சேரிட்டின்னு வரும்போது தானம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். என்ன அப்படின்னா இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்திலேயே வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யால ஒரு சனாதன கோஸ்வாமி வந்து சொல்லியிருக்காரு, ஒரு கிரகஸ்தரோட மெயின் டியூட்டி என்ன அப்படின்னா நம்ம நிறைய வந்து இதை கொடுக்கணும். பகவான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் நம்மளுக்கு வந்து சம்பளம் கொடுத்தாரு அப்படின்னா நம்ம வந்து அதுல வந்து நம்ம 50% வந்து எடுத்து வச்சுக்கணும். எதுக்கு அப்படின்னா அந்த கோவிலுக்கு அதுக்கு வந்து கொடுக்கணும். யாராவது வந்து தானம் அப்படின்ட்டு வந்து கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தானமாக வழங்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய இது என்ன அப்படின்னா ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா நம்ம வந்து கொடுக்க வேண்டியதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸ். அப்படின்னு கிரேட்டஸ்ட் சேரிட்டி, ஃபோக்கஸ் ஆன் கிவிங் இஸ் த கிரேட்டஸ்ட் சேரிட்டி. நம்ம யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்ற அதுதான் வந்து உண்மையான தானமே அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஹரிநாம் வந்து என்ன அப்படின்னா இட் பியூரிஃபைஸ், அப்படி எல்லாருமே வந்து பியூரிஃபை பண்ணும். லிவிங் என்டிட்டிஸ், எல்லினா லிவிங் என்டிட்டிஸ். ஹரிநாம் சொல்ல சைத்தன்யர்கிட்ட வந்து ஒரு வண்ணா வந்து இருந்துருந்தாரு. நேரா அவர்கிட்ட போனாரு, நீ ஹரிபோல் சொல்லு அப்படின்ட்டு வந்து சொன்னார் சைத்தன்யா. அவனுக்கு ஒண்ணுமே வந்து புரியல, ஹரிபோல் அப்படின்னு சொல்லிட்டே இரு அப்படின்னாரு. சோ அவன் என்ன பண்ணா, தோச்சிட்டே இருந்தான். திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வந்து அவர் சொல்லிட்டு போறாரு, சொல்லிட்டே இருந்தேன், ஹரிபோல் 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 அப்படி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரின்றத போது அவங்க ஒய்ஃப் வர்றாங்க, என்ன நீ இந்த அண்ணா தொழில விட்டுட்டு நீ என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க எல்லாருமே கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்துட்டு பாருங்க என் கணவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நோ பேசிட்டு இருக்காரு, எனக்கு வந்து புரியவே இல்லையே, இவர் என்ன வியாபாரம் பண்ண போறாரா என்னன்னே தெரியலையே அப்படின்னு போது அவர் வந்து ஹரிபோல் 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 அப்படின்னு அவர் யாருக்குமே கேட்கல, ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல்னே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மத்தவங்க எல்லாம் வந்து அது பார்த்த உடனே அவங்களுக்கும் வந்து என்ன பண்றது ஏது பண்றது தெரியல, அவங்களும் ஹரிபோல் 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 வந்து பண்ண வச்சாங்க. ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா அந்த சங்கத்துல இருந்தோம் அப்படின்னா அததான் நம்ம வந்து அதையே நீங்காரமா வந்து எடுத்துப்போம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அப்புறம் வந்து பிரசாதம் வந்து கண்டிப்பா நம்ம வந்து சாப்பிட வேண்டும். பிரசாதம் சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா நம்ம செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள்லாம் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும், நம்ம வந்து தூய்மை அடைவோம் அப்படின்ட்டு வந்து பாகவத புராணம் இது வந்து நிறைய சேரிட்டியா வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யாராவது வந்து இது என்கிட்ட வந்து நீங்க அரிசி வாங்கிக்கோங்க இது வாங்கிக்கோங்கன்னு சொன்னா நான் வேண்டாம்னு சொல்லிடுறேன் மாதாஜி. அவ அந்த அமாவாசை எனக்கு எதுக்கு கொடுத்த நான் அதெல்லாம் அந்த தானம் எல்லாம் வாங்குறது இல்லை. நானு வாங்கிட்டு நீங்க எதுக்காவது கொடுத்துடல, ஏழையாருக்காவது கொடுத்தேன். அவள்கிட்டே வந்துட்டு எனக்கு வந்து வேற யாரான்னு வந்து இது வேண்டியவங்களுக்கு கொடுங்க, நான் என்னை விட வந்து இது இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் யாராவது வாங்கிக்கிறவங்களுக்கு டைவர்ட் பண்ணி விட்டுறேன். அது பண்ணலாம் இல்லையா?
யூஸ்வலா வந்து அவங்க யாராவது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் வந்து லவ்விங் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இதுல ஏதாவது உள்குத்தம் இருக்குமா, நம்மளுக்கு வந்து தானம் நம்மளை பார்த்து வந்து கொடுக்குறாங்களே அப்படின்றது இருக்கும். தேவைன்றது நம்மளுக்கு இருக்காது நம்மளுக்கு. ஆனா நம்ம வந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்ம அக்செப்ட் பண்ணணும். எப்படி வந்து இப்போ வரக்கூடிய சாஸ்திரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டுல வந்து அரிசி நிறைய இருக்கும். பட் இருந்தாலும் அரிசியை வந்து கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அது தானமா வழங்கினோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து பிரீத்தி. அதை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு தானமா வழங்கினோம்னா அது அவங்க உங்களுக்கு வந்து இதுவாகும். ஓகே. நல்லபடியா உங்க இதுவாகும். அதே வந்து கொடுக்க வந்து கொஞ்சம் உங்க வீட்டுல இருந்து எடுத்து போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தானம் உங்க வீட்டுல இருந்து கொடுத்தா மாதிரி இருக்கும். ஓகே. நம்ம வேண்டாம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து அந்த அன்பு இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம். அந்த சொசைட்டில என்ன அப்படின்னா அன்பு தான் ரொம்ப முக்கியமானது. அவங்க வந்து ஒரு அன்பா நம்ம கிட்ட வந்து கொடுக்கும்போது, சிரிச்ச முகத்தோட வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து நம்ம வந்து ஆக்சன், அது தப்பே கிடையாது. ஏன்னா பகவான் சந்நிதியில கொடுக்குறாங்க அப்படின்னா அது நிச்சயம் வந்து கலப்படமற்றதுதான் வந்து பகவான் சந்நிதியில கொடுப்பாங்க. நிறைய பேர், சில பேர் வந்து கொடுப்பாங்க தானம் வந்து. இந்த அமாவாசை எழுதும் போதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. வாழைக்காய் அரிசின்றது வந்து அது எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. வாழைக்காய் அரிசி வந்து யார் வந்து பண்ணி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த வாழைக்காய் அரிசி எல்லாம் வந்து அதுதான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுதான் எனக்கு வந்து வேண்டாம்னு சொல்லிட்டேன் நான். வாழைக்காய் அரிசி வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து நீங்க வந்து மடப்பள்ளியில வந்து சேர்த்து விடலாம். அது வந்து இதுக்கு கூட நீங்க வந்து கொடுக்கலாம். நம்ம நிறைய வந்து மகாபரிவாளோட இந்த பிடியரிசி திட்டம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டு அது வந்து நீங்க ஒரு ட்ரம் மாதிரி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுல போட்டுடுங்க. காய் ஏதாவது கொண்டு கொடுத்தாங்கன்னா அது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதுல வந்து போட்டுடுங்க. காய் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா யாராவது ஏழை யாராவது வருவாங்க, அம்மா நீ வந்து எடுத்துக்கிறியாமா, இல்ல வாழைக்காய் இருக்கு, உனக்கு ஏதாவது அரிசி வேணுமா அப்படின்னு நம்ம அதை வந்து பார்த்து நம்ம வந்து அவங்களுக்கு சரி மாதாஜி. ஆமா அது வந்து கொடுக்கலாம். யாரும் வந்து உங்களுக்கு தேடின்னு வந்து கொடுக்கறது வந்து அந்த இது அப்படின்றது கிடையாது. அவங்களுடைய பாவத்தை நீங்க வாங்கிக்கிறது வந்து கிடையாது. ஏன்னா அப்ப நீங்க வாங்கும் போது என்ன அப்படின்னா ஓம் தத்சத்னு சொல்லிட்டே வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பகவானே அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா நம்ம வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானே உன்னை நினைச்சு நான் வாங்கிக்கிறேன், பகவானே நான் உன்னை நினைச்சுன்னு அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதுல எந்த ஒரு பாதிப்பும் வந்து பகவான் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகே மாதாஜி. அதுதான் கிளியர். அதுதான் வந்து கான்பிடன்ஸ் வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கான்பிடென்ஷியல் டாக்ஸ் வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அவங்க கிட்ட நம்ம எல்லாமே வந்து சொல்லுவோம். எதுக்கு இந்த நம்பிக்கை வேணும் அப்படின்னா, டாபிக்ஸ் ஆஃப் த டாக்ஸ் என்னென்ன இது டாபிக்ஸ் வரும் நம்மளுக்கு வந்து கான்பிடென்ஷியலா பேசுறதுனா எல்லாத்தையும் நான் வந்து பேச முடியாது. நான் ஓப்பன்ல வந்து இதுல இருக்கும்போது நான் இதெல்லாம் வந்து பேச முடியாது அப்படின்ட்டு சில பேர்லாம் வச்சிருக்கேன். ஸோ என்ன இது அப்படின்னா சேலஞ்சஸ் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப். நான் வந்து இந்த பக்தியில மார்க்கெட்ல நான் போயிட்டே இருக்கேன், எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு தடை கற்களா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்றது நம்ம யாரை பார்த்து கேட்கணும் அப்படின்னா, சீனியர் டிவோட்டியை வந்து பார்த்து சந்நியாசம் மேற்கொண்டவங்க கிட்ட வந்து நம்ம வந்து முதல்ல இதுல வந்து பார்த்தோம் இல்லையா, தீரா அப்படின்றாங்க. தீரா கிட்ட நம்ம போய் வந்து கேட்க வேண்டும் சேலஞ்சஸ் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப். இதெல்லாம் எனக்கு தடை கற்களா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அவங்க கேட்க. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா கிருஷ்ண கதா, நிறைய வந்து கிருஷ்ணருடைய கதைகள் வந்து கேட்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து பிரஜல்பா இருக்கு, அதாவது அனாவசியமான பேச்சுக்கள் வந்து இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து டாக் as a gift ஃபார் others. நீங்க உங்களை பார்த்தாலே அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவர் வரமாட்டாரா, கொஞ்ச நேரம் பேச மாட்டாரா அப்படின்ற இருக்கக்கூடிய அது நீங்க பேசுறதே அவங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி நினைச்சுப்பாங்க. பிரசாதம், பிரசாதம் வந்து the way to a man's heart is through his stomach. பகவான் வந்து நம்ம எப்படி நம்மளுடைய இதயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம மனசு வயர் நிறைஞ்சிருது அப்படின்னா மனசு வந்து நிறைஞ்சிடும். அது அக்செப்ட் பண்றீங்களா என்னன்னு? வயர் வந்து பட்னியா இருக்கும் அந்த சமயத்துல வந்து ஒரு நம்ம யாருக்காவது வந்து நல்லது நினைக்கணும் அப்படின்னா, நானே வயறு பட்னியா இருக்கேன், நான் யாருக்கு நல்லது நினைக்கிறது, எனக்கு இன்னும் எந்த பிரசாதமும் கையில வரவே இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா வச்சுக்கோங்க, நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய மனசு வந்து இது ஆகாது. என்ன சொன்ன நம்ம இதயம் வந்து சரியா வந்து ஒர்க் ஆகாது. இதயம் ஒர்க் ஆகுது. நான் வந்து ப்ராக்டிக்கல் இதுவா சொல்லல, ஏன்னா நம்மளுடைய இதயம் வந்து எல்லா துடிப்பெல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஆனா அது வந்து இயக்கத்துக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் என்ஜாய்மெண்ட் வேணும். இந்த என்ஜாய்மெண்ட் வந்து என்னோட வயிறு வந்து பசிக்கிறதுனால எனக்கு என்ஜாய்மெண்ட் இல்லை. ஸோ அதனால நம்மளுடைய எப்போ இதுன்னா நம்மளோட வயர் ஃபுல்லா அச்சுரிச்சுக்கோ மனசு திருப்தியா சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு போனேன்,
ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு, பாடி மனசே ரொம்ப திருப்தியா இருக்குன்னு சொல்லுவோமா இல்லையா? இல்லையா? அதுதான் பவர் ஆஃப் பிரசாதம். இப்ப நம்ம கோவிலுக்கே போறோம், நம்மளோட கிருஷ்ணா இது இஸ்கானுக்கு போறோம், நம்ம வந்து பிரசாதம் கொஞ்சம் தான் போட்டு கொஞ்சம் தான் அப்படின்னா கூட மனசு திருப்தியா வந்து என்ன அருமையா இருந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. அதை திருப்பி திருப்பி நம்ம வந்து ஞாபகப்படுத்திட்டே வந்து இருக்கோம். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து பவர் ஆஃப் கான்சியஸ்னஸ் இந்த ஃபுட் அப்படின்ட்டு வந்து நம்ம எது சாப்பிட்டாலும் அதனுடைய மேல வந்து கவனம் வந்து செலுத்த வேண்டும். இதோட இந்த அத்தியாயம் இந்த 4th ஸ்லோகா வந்து டிவைன் குஹ்யம் அக்கியதி பிரச்சதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. குஹ்யம் அப்படின்றது சீக்கிரட், குஹ்யம் ஆக்கியதி ருச்சதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ரகசியங்களை விவரித்தல் வினவுதல் அப்படின்ட்டு வந்து பிரச்சதி அப்படின்றது வந்து வினவுதல் விவரித்தல். யார்கிட்ட நம்ம டிஃபைன் முக்கியம் அப்படின்னா நம்மளுக்குன்னு வரக்கூடிய என்ன சொல்றது ரகசியங்களை நம்ம யார்கிட்ட நம்ம வந்து சொல்லுவோம், யார்கிட்ட நம்ம வந்து சொல்லுவோம். இப்பதான் நம்ம வந்து பார்த்தா நம்பிக்கையா இருக்க நம்பிக்கை, கான்பிடன்ஸ் பண்ண நம்பிக்கையா இருக்கு. நான் முதல் தரம் நான் கோவில் போறேன், அங்க ஒருத்தர் பாக்குறேன், அவங்க கிட்ட நான் பேசும்போது அவங்க கிட்ட நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருந்தாதான் நம்மளோட ரகசியத்தெல்லாம் வந்து சொல்லுவோம். எனக்கு இந்த மாதிரிலாம் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் ஏற்படுறது இதுல கிருஷ்ண உணர்வு இல்ல அப்படின்ட்டு வந்து அவங்க கிட்ட சொல்லுவோம். நமக்கு அவங்க பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா நம்ம நிச்சயம் வந்து வாயத்தோம். அடுத்தது வந்து ஹவு ஷுட் ஒன் ஸ்பெண்ட் இஸ் இன்கம். எப்படி அப்படின்னா நம்ம இது பார்த்தோம் இல்லையா, 50% அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. 50% மெயின் டியூட்டி ஆஃப் கிரகஸ்தர் வந்து 50% வந்து ஃபோக்கஸ் ஆன் கிவிங். 50% வந்து எதை பத்தி கிரகஸ்தர் வந்து திங்க் பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா நான் வந்து முதல்ல எது பண்றனோ இல்லையோ நான் வந்து சேர்த்து வைப்பேன்றது ஒண்ணு, இன்னொன்னு வந்து தானம் வந்து எவ்வளவு வழங்க போறேன் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து மகாபெரிவா வந்து யூஸ்வலா வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நீ வருஷ சேலரி நீ வந்து எடுத்துட்ட அப்படின்னா அதுல வந்து 50% நீ வந்து இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்கு நீ வந்து செலவிட வேண்டும் அப்படின்ட்டு வந்து ஓகே. எப்பவுமே நம்மளோட ஃபோக்கஸ் வந்து கிவிங் ஆன் சேரிட்டி தான் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து கிரேட்டஸ்ட் சேரிட்டி நம்ம ஒருத்தர் கொடுக்கலாம் என்ன அப்படின்னா ஹரிநாம், அதுதான் வந்து கிரேட்டஸ்ட் சேரிட்டி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பஞ்சகல்ப தரும்பேஷ கிருபா சிந்தே பதித்னா பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிம்மாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்ப இந்த ஈசிஆர் கோவில்ல மதுரை